Hallelujah. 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 මේ උදෑසන අපි දෙවියන් වහන්සේගේ වචනේ බලන්නට යනවා. காலை நேரத்து தேவனுடைய வார்த்தையை நாங்கள் பார்க்க போகிறோம். අපි සති දෙකක් අපි யோப் ගැන බලාගෙන ආවා. 2 கிழமையாக யோபுவை குறித்து நாங்கள் பார்த்தோம். Hallelujah. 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 එනිසා ඔබ දැනගන්න. ஆகையால் நீங்கள் அறிந்து ඔබ கொள்ளுங்கள். යන්නව ගමන් මාර්ගයේ ස්වාමීන් වහන්සේ දකිනවා. நீங்க போகிற வழிகளை தேவன் அறிந்திருக்கிறார். Hallelujah. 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 මේ කාලේ ඔබගේ යාඥාට උත්තර නැතුව ඇති. இந்த காலத்திலே உங்கள் ஜெபங்களுக்கு பதில் இல்லாமல் නමුත් இருக்கலாம். අත්තරින්න එපා. ஆனாலும் கைவிட வேண்டாம். යාඥා කරන්න. ஜெபித்துக் கொண்டே இருங்கள். යාඥා කරන්න. ஜெபியுங்கள். ස්වාමින් වහන්සේ ඔබගේ ජීවිතය ஆமென். தேவன் உங்களுடைய வாழ்க்கையா இருக்கின்றார். ආකාර නික්මෙන එතුමා තබන්නව ස්වාමීන් වහන්සේ. அவர் பொன்னை போல மின்ன வைப்பார் உங்களை. හලෙලූයා. මේ උදෑසන අපි බලන්නට යනවා. காலை நேரத்தில் நாங்கள் பார்க்க போகிறோம். සාර්ථක කිතුණුවෙක් ගැන. ஒரு முழுமையான பரிபூர்ணமான සාර්ථක கிறிஸ்தவன். කිතුණුවක් කවුද? பரிபூர்ணமான கிறிஸ்தவன் யார்? සාර්ථක කිතුණෙක් නම් ஒரு பரிபூர்ணமான ඔබගේ கிறிஸ்தவன் ජීවිතය என்றால் තුල තිබිය යුතු அவனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய අපි ගුණාංග 7ක් අපි බලන්නට යනවා. நாங்கள் 7 குணாதிசயங்களை මේක பார்க்க වැඩි අපිට போகிறோம். බලන්න පුළුවන්. அதுக்கு மேல எங்களுக்கு பார்க்கலாம். නමුත් සාමාන්‍ය සාර්ථක කිතුණගේ ජීවිතයේ ගොඩනගන්න නම් சாதாரணமா முழுமையான ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை கட்டியெழுப்பப்பட வேண்டும் මේ என்றால் පියවර 7 අවම වශයෙන් ඔගේ ජීවිතේ මත තිබෙන්න අවශ්‍යයි. 7 படிகளும் அவனுடைய வாழ்க்கையிலே முக்கியமாக இருக்க வேண்டும். අද අපි දකින සාර්ථක කිතුණන් ඉන්නවා අසාර්ථක කිතුණන් ඉන්නවා. ஆக நாங்கள் பார்க்கிறோம் பரிபூர்ணமான கிறிஸ்தவன் பரிபூர்ணமற்ற கிறிஸ்தவன் என்று நாங்கள் பார்க்கின்றோம். අසාර්ථක කිතුණා කවුද? முழுமையற்ற மனுஷன் யார்? ඔවුන් තමයි ගැනීම ලබලා அவன் තියෙන්නේ. பேருக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறான். කවදාවත් දෙවියන් වහන්සේගේ මුළු සඵලවත්කම ඔගේ ජීවිතේ ඔව් භුක්ති විඳින්නේ නැහැ. அவன் ஒருபோதும் தேவனுடைய அந்த செழிப்பை ஒரு நாளும் பெற்றில்லை. නමුත් සාර්ථක කිතුණුවා ஆனாலும் முழுமையான கிறிஸ்தவன் දෙවියන් වහන්සේගේ මුළු සාර්ථකකම එතුමාගේ උරුමය භුක්ති විඳින්නට ස්වාමින් වහන්සේ ලබා දෙන්න එකම දෙවියන් වහන්සේ. அந்த முழுமையான தன்மை தேவனிடத்தில் தேவன் அவனுக்கு பெற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கின்றார். හලෙලූයා. ஹalleluya. අපි දකින යේසුස් වහන්සේ ගෙන්නීම කාලේ පවා இயேசு கிறிஸ்துவின் அந்த கற்றுக் கொடுத்தலின் காலத்திலே මනුෂ්‍ය කොට්ටාස දෙකක් යේසුස් වහන්සේ පසුපස ගියා. அன்று 2 பகுதியினர் இயேசு கிறிஸ்துவின் பின்னாலே போனார்கள். පළවෙනි කොට්ටාස තමයි ආස්කම ලබා ගන්න. முதல் பகுதியினர் தான் அந்த அற்புதங்களை නමුත් பெறுகிறார்கள். දෙවෙනි කොට්ටාස තමයි දෙවියන් වහන්සේගේ යේසුස් වහන්සේගේ පාමුල වාඩි වෙලා උන්වහන්සේගේ ජීවනයේ වචනය අසන. இரண்டாவது பகுதியினர் தான் இயேசு கிறிஸ்துவின் பாதத்திலே அமர்ந்து அவருடைய வார்த்தைகளை ඒ கேட்டுக்கொண்டிருந்தார்கள். අයගේ ජීවිත තමයි සාර්ථක වුණේ. அவர்களுடைய வாழ்க்கை தான் முழுமை අනිත් பெற்றது. අය ආස්කම ලබා ගත්ත ගියා. மற்றவர்கள் අற்புதங்களை பெற்றார்கள் නමුත් போய்விட்டார்கள். පාමුලේදර වචනේ ඇසුවා අය அந்த பாதத்திலிருந்து வார்த்தை ඒගොල්ලෝ දෙවියන් கேட்டவர்கள் වහන්සේ තුල සාර්ථක ලෙස ඒගොල්ලෝ ගොඩ නැගුණා. அவர்கள் தேவனிடத்திலிருந்து அந்த முழுமையாக அவர்கள் கட்டி எழுப்பப்பட்டார்கள். හලෙලූයා. ஹalleluya. ඒ නිසා කිතුණු ජීවිතය තුලත් ஆகையால் கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள் අපි දකිනවා කිතුණුවන් කොටස් දෙකකට බෙදන්න පුළුවන්. கிறிஸ்தவர்களை 2 பகுதியாக பிரிக்கலாம். එක තමයි සාර්ථක කිතුණු කෙනා. ஒன்று தான் முழுமையான ඒකම கிறிஸ்தவன், අසාර්ථක කිතුණු කෙනා. அதே போல முழுமையற்ற ඒ නිසා கிறிஸ்தவன் කිතුණු என்று. ජීවිතේ ජීවත් වෙන්න අපි கிறிஸ்தவ வாழ்க்கையில் வாழ்கிற දෙවියන් நாங்கள் වහන්සේ අපව තෝරා තිබෙන්නේ தேவனைகளை தெரிந்து கொண்டது අපි අසාර්ථක වෙන්න නෙවෙයි. நாங்கள் අසාර්ථක භාවයේ සිටියව අපේ ජීවිත தோல்வியற்ற வாழ்க்கையில் இருந்த எங்கள் வாழ்க்கை එතුමා සාර්ථක භාවයට ගෙන එන පිණිස. அவர் முழுமையாக கொண்டு வர போகிறார். ஹalleluya. ඒ සාර්ථක භාවයට ඇතුල් වෙන්න උන්වහන්සේ ලබා දුනා පළවෙනි පියවර තමයි අපට ගැලවීම. அந்த அந்த பரிபூர்ண தன்மைக்கு கொண்டு வந்த முதல் படி தான் அந்த ரட்சிப்பு. ඒ ගැලීම ලබා ගත්තා. அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம். උන්වහන්සේගේ සත්‍යතාවයේ වචනය අපි දැනගත්තා. அவருடைய சத்தியத்தின் வார்த்தையை நாங்கள் அறிந்து ඒ கொண்டோம். දැනගත්තා වචනය තුල அந்த அறிந்து கொண்ட අපි வார்த்தைக்குள் දිනෙන් දින වචනයට අනුකූලව අපි ගොඩනගෙනවා නම් தினம்தோறும் அந்த வார்த்தையின்படி நாங்கள் கட்டியெழுப்பப்படுவோம் උන්වහන්සේ என்றால் ඒ තැනත්තාව அந்த நபரை தேவன் සාර්ථක දරුවෙක් නැත සාර්ථක කිතුණුවෙක් ඇටියට එතුමා පියවරෙන් පියවර උන්වහන්සේ ගොඩනගන්නා වූ ස්වාමීන් அந்த වහන්සේ. நபரை ஒரு முழுமையான நபராக தேவன் கட்டி எழுப்புவார். හලෙලූයා. ஹalleluya. ඇයි? ஏன் අපි සැබෑව දැනගත්තා. நாங்கள் சத்தியத்தை அறிந்து ඒ கொண்டோம். සැබෑවෙන් අපි නිදහස් அந்த වුණා. சத்தியத்திலிருந்து விடுதலையானோம். දැන් අපි දන්නවා හොඳක් මොනවාද නරක මොනවාද. எங்களுக்கு நல்லது கெட்டது எது අපි என்று හැම எங்களுக்கு කෙනෙක් தெரியும். ගඳ සුවඳ අඳුනනවානේ. நாங்கள் நாற்றத்தையும் அந்த வாசத்தையும் அறிந்திருக்கிறோம். ආමේන්. හලෙලූයා. ඒකට තමයි ණයක් තියෙන්නේ. அதுக்கு தான் ஒரு மூக்கு ගඳ සුවඳ இருக்கிறது. හොඳට අපි අඳුනනවා. நல்ல நாற்றத்தையும் அந்த வாசத்தையும் அறிந்திருக்கிறோம். හොඳ ප්‍රඥාව දැනුමක් ඥානයක් ලබා දීලා තියෙනවා. தேவன் நல்ல அறிவு ஞானத்தை தேவன் பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த புத்தியையும் தேவன் நல்லா கொடுத்திருக்கிறார். எதற்கு? ජීවිතේ ජය ගන්නට. வாழ்க்கையிலே ஜெயம் දෙවියන් பெறுவதற்கு. වහන්සේගේ වචනේ තේරුම් ගන්නට. தேவனுடைய வார்த்தையை புரிந்து கொள்வதற்கு, அதை ඒකේ வாசிப்பதற்கு. මොනවද ලියලා තියෙන්නේ? அதுல என்ன எழுதி ඒ இருக்கிறது? දේවට අපගේ ජීවිතේ අපට කීකරු වෙන්නට. அந்த காரியத்துல எங்க வாழ்க்கையை நாங்கள் ඒ கீழ்ப்படிவதற்கு, අනත් පනත් වලට අපට යටාත් அந்த වෙන්නට. கட்டளை
கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிவதற்கு හලෙලූයා. ஹalleluya ඒ නිසා අපට බුද්ධිය මනස ඥානෙ ලබා දීලා තියෙන උන්වහන්සේගේ වචනේ තේරුම් அந்த புத்தி அறிவு அந்த ஞானத்தை தேவன் கொடுத்திருக்கிறார் அதை அறிந்து දොරට கொள்வதற்கு තුලින් ඇතුළු වුණා අපි. அந்த ரட்சிப்புக்குள் வாசலுக்குள் உள்ளே வந்த උන්වහන්සේගේ நாங்கள் சத்தியතාවය තුල අපි ගොඩනගන්න அந்த ඕනේ. அவருடைய சத்தியத்துக்குள் நாங்கள் උන්වහන්සේ கட்டி எழுப்பப்பட මොනවද අපට வேண்டும். කියලා තියෙන්නේ? அவர் என்ன எங்களுக்கு சொல்லி ඒ இருக்கிறார்? දේවල් අපි අකුරක් නෑර කරනවා නම් அந்த காரியங்களை நாங்கள் ஒரு எழுத்து பிழை இல்லாமல் செய்வோம் ඒ என்றால் තනත්ත සාර්ථක කෙනෙක්. அப்படியானால் அந்த நபர் முழுமையானவன். අසාර්ථක කරන්න කාටද බෑ. அவனை தோல்வியடைய யாராலும் ඔව් முடியாது. අසාර්ථක කරන්න නම් அவனை தோல்வியடைய செய்ய வேண்டும் என்றால் ඔව් නමස්කාර කරනව දෙවියන් වහන්සේව අසාර්ථක කරන්න ඕන. அவன் ஆராதிக்கிற தேவனும் அப்படி தோல்வியடைந்த தேவனாய் இருக்க අපි வேண்டும். නමස්කාර කරනව දෙවියන් වහන්සේ කවදාකවත් එතුමා අසාර්ථක කෙනෙක් නොවේ. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் அவர் ஒருபோதும் தோல்வியானவர் அல்ல. එතුමා කාටත් බෑ අසාර්ථක කරන්න. அவருக்கு யாருக்கும் முடியாது அவரை එතුමා தோல்வியடைய செய்ய. සාර්ථක භාවයේ දෙවියන් அவர் වහන්සේ. முழுமையான பரிபூர்ணமுள்ள ඒ தேவன். දෙවියන් වහන්සේව යමෙක් අනුගමනය කරනවාද அந்த தேவனை ஒருவன் பின்பற்றுவான் ඒ என்றால் තනත්තගේ ජීවිතේ සාර්ථක භාවය அவனுடைய வாழ்க்கை முழுமையடையும். හalleluya මොන Hallelujah. බලවේග මොන කුණාටු මොන ප්‍රශ්න මොන සතුරු බලකොඩ මොන කුමන්තර මොන දේ උට විරුද්ධව පැමිණියත් என்ன புயல் பிரச்சனை புயல்கள் அவன் வாழ்க்கையில் வந்தாலும் கூட ඔව් අසාර්ථක කරන්න කාටවත් බෑ. அவனை தோல்வியடைய செய்ய யாராலும் முடியாது. හalleluya Hallelujah. අය උදන්නවා ஏனென்றால் அவனுக்கு ඔගේ தெரியும் දෙවියන් වහන්සේ කවුද? அவனுடைய தேவன் யார் ඔව් என்று දැනගෙන ඉන්නවා දෙවියන් වහන්සේගේ වචනේ මොනවාද? அவன் அறிந்திருக்கிறான் தேவனுடைய ඔව් வார்த்தை දැනගෙන என்ன. ඉන්නවා දෙවියන් වහන්සේ නැත්තම් ස්වාමි යේසුස් වහන්සේ මට මොනවාද කරන්න කියලා. அவன் அறிந்திருக்கிறான் தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு என்ன செய்திருக்கிறார் ඔව් என்று. ඒ දේවල් කරන්නව කෙනෙක් නම් அவன் அதை செய்கிற ஒருவன் என்றால் කවදාකවත් අසාර්ථක அவன் ஒருபோதும் தோல்வி அடைய மாட்டான். හalleluya Hallelujah. හalleluya. ඒ නිසා කිතුණු ජීවිතේ අපි සාර්ථක භාවය ලබන්නට ஆகிய අවශ්‍යයි. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாங்கள் அந்த ඒ பரிபூர்ணத்தை பெற සාර්ථක வேண்டும். භාවය තමයි අපෝ දිනපතා ඉදිරියට ගෙන යන්නේ. அந்த முழுமை தான் எங்களை தினந்தோறும் முன்னோக்கி கொண்டு செல்லும். දිනපතා අපිව ඔසවා තබන්නේ. தினந்தோறும் எங்களை உயர்த்தி வைக்கும். දිනපතා අපි ආශිර්වාදයෙන් ගමන් කරන්නේ. தினந்தோறும் நாங்கள் ஆசீர்வாதமாக දිනපතා பயணம் අපේ செய்வோம். ජීවිතය අපිට බලාපොරොත්තු වෙනව ඒ සැනසීම සමාදානය ඒ නිදාස සුවය අපට අත්පත් කර දෙන්න. தினந்தோறும் நாங்கள் எதிர்பார்க்கிற அந்த விடுதலை சுகம் அந்த பலனை தேவன் எங்களுக்கு பெற்று தருவார். හalleluya. ஹalleluya. ඒ නිසා තමයි උන්වහන්සේගේ වචනය ඔබටත් මටත් ලබා දීලා තියෙන්නේ. ஆகையால் தான் அவர் அவருடைய வார்த்தையை உங்களுக்கும் எனக்கும் අපිට கொடுத்திருக்கிறார். එක්තරා කාලයක් අපි බලන විට බයිබලයේ කිසි මිනිසෙක් අතේ තිබුණේ නැහැ. ஒரு காலத்தில் நாங்கள் பார்க்கும்போது வேதாகமம் ஒருவர் ඒක கையில் අල්ලන්න இருக்கவில்லை. தானா. அதை பிடிக்க கூட தடை ඒගොල්ලෝ செய்யப்பட்டுள்ளது. කියලා තිබුණා ඒක පව්කාර මිනිසයන්ට බයිබලයේ අල්ලන්න බෑ. பாவிகளுக்கு இந்த வேதாகமத்தை பிடிக்க ඒක முடியாது என்று සුද්ධ சொல்லியிருந்தார்கள். තැනත්තර පමණයි අල්ලන්න அவர் පුළුවන් කියලා. பரிசுத்தமான ஒருவனுக்கு மட்டுமே அது பிடிக்க முடியும் என்று හalleluya. சொல்லியிருந்தார்கள். නමුත් පාපේ වහල්කමෙන් උන්වහන්සේ ඔබවත් මාවත් නිදහස් කළා. பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவன் உங்களையும் என்னையும் விடுதலையாக்கினார். යේසුස් වහන්සේගේ ලේවලින් ඔබවත් මාවත් පිරිසුදු කරනු ලැබුවා. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உங்களையும் என்னையும் දැන් අපි பரிசுத்தப்படுத்தினார். දෙවියන් වහන්සේගේ මාලිගාව. ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது தேவனுடைய மாளிகையாய் ඒ இருக்கிறோம். මාලිගාව තුල ස්වාමු දෙවියන් වහන්සේ වැඩ වාසය කරනවා. அந்த மாளிகைக்குள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாசம் හalleluya. செய்கிறார். ඒ ஹalleluya. නිසා අපි දැන් සුද්ධයි. இப்போது நாங்கள் பரிசுத்தமாய் අපිට இருக்கின்றோம். එතුමාගේ වචනේ අල්ලන්න පමණක් නෙවෙයි. அவருடைய வார்த்தையை ඒක நாங்கள் අපිට பிடிப்பதற்கு පෙරලලා மாத்திரமல்ல, අපිට කියවන්නට එතුමාගේ ඇකියාව ආලේපේ බලය උන්වහන්සේ අපට තුල අප තුල නිදහස් කර அந்த තිබෙනවා. வேதாகமத்தை பிரட்டி வாசிப்பதற்கு அவருடைய அந்த அந்த முடிவான தன்மை எங்களுக்கு ඒක கொடுத்திருக்கிறார். අපිට කියවා තේරුම් ගන්නට දෙවියන් වහන්සේගේ ආත්මයන් වහන්සේව අපට ලබා දීලා තියෙනවා. அதை வாசித்து புரிந்து கொள்ள தேவனுடைய ආවිயானவரை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். හalleluya. ஹalleluya. හalleluya. ඒ නිසා අපේ ජීවිතේ මේ හැම දෙයක්ම ඇයි අපට එතුමා ලබා දුන්නේ? எங்க வாழ்க்கையில எல்லாவற்றையும் ஏன் அவர் எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தார்? අපි සාර්ථක කිතුණුවෙක් හැටියට මේ පොළව තුල ජීවත් වෙලා අපි ජය ලබාගෙන දේව රාජ්‍යය ඇතුළත පිරිස. நாங்கள் பரிபூர்ணமான ஒரு மனுஷனாக இந்த பூமியிலே வாழ்ந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே போவதற்காக. ස්වාමීන් වහන්සේ කැමති නෑ මේ පොළවේ අපි ගැලීම ලබලා එතුමා තුළට ආවට පස්සේ අපි තවත් දුකෙන් වේදනාවෙන් අඩුකමෙන් ප්‍රශ්නෙන් කඳුලෙන් ජීවත් වෙනවා දැක්කේ. நாங்கள் ரட்சிக்கப்பட்ட பிறகு நாங்கள் கண்ணீரோடு வேதனை துன்பத்தோடு நாங்கள் இருப்பது அவர் விரும்புவதில்லை. ස්වාමීන් වහන්සේ උදෙසා අපට පීඩා එනවා. கர்த்தருக்காக ඒක எங்களுக்கு වෙනම உபத்திரங்கள் කතාවක්. வருவது வேறொரு கதை. අපි එතුමා තුළ ගමන් කරන විට நாங்கள் අපිට පොර බැදීන් එනවා. அவரோடு கூட பயணம் செய்யும் போது எங்களுக்கு போராட்டங்கள் වෙනම வரும். කතාවක්. அது வேறொரு கதை. නමුත් ජීවිතේ අපි හැමදාම வாழ்க்கையில எல்லா එකම நாளிலும் තැන පල් වෙන මඩපුවක් ආකාර අපි ජීවත් වෙනවා නම් நாங்கள் ஒரே இடத்துல அந்த கெட்டு போகிற பாக்கை போல இருப்போம் එහෙනම් என்றால் ඒක කිතුණු ජීවිතයක් නොවේ. அது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. ඇයි අපිට වැඩිය හොඳට ලෝකයේ මිනිස්සු ජීවත් වෙනවා. எங்களை விட நன்றாக உலக மக்கள் வாழ்கிறார்கள். අපිට වැඩි එළියෙන් ඉන්නවා. எங்களை விட மேலாக இருக்கிறார்கள். හalleluya. Hallelujah. නමුත් ஆனாலும் ඔබ හිතන්න ඕන நீங்க நினைக்கணும் ඊට වැඩි එළියෙන් ඔබත් මමත් ජීවත් වෙනවා. அதுக்கு அதை விட மேலாக நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று. හalleluya. ஹalleluya. රටේ අණ්ඩු කුමාර දිසානායක ජනාධිපති වුණත් හරිය. நாட்டிலே அன்று குமார திசாநாயக்கா ஜனாதிபதி ஆனாலும் கூட
එයාට ගැලීම නැහැ. அவருக்கு ரட்சிப்பு இல்லை. හලෙලූයා. ஹalleluya. ඒ නිසා එයා කවදාකවත් දේව රාජ්‍යෙට යන්නේ නැහැ. ஆகையால் அவர் ஒருபோதும் பரலோக ராஜ்யத்துக்கு போவதில்லை. අපි ගැලීම ලබා ගත්තා. ஆனால் நாங்க ரட்சிக்கப்பட்டவங்க අපිට සදාකාල ජීවනය තියෙනවා. எங்களுக்கு நித்திய கால ஜீவன் உண்டு. හලෙලූයා. ஹalleluya. හලෙලූයා. ஹalleluya. ඒක අපේ ජීවිත අපි දැනගන්න. அது எங்க வாழ்க்கையை நாங்கள் அறிந்து கொள்ள අද வேண்டும். සමහර අය හිතනවා என்று ஒரு சிலர் நினைக்கிறாங்க මේ ගැලීම ලබා ගන්න අවශ්‍ය නැහැ. இந்த ரட்சிப்பை பெற தேவையில்லை, ඒගොල්ලෝ හැම කෙනෙක්ම දේව රාජ්‍යයට යනවා. அவர்கள் எல்லாம் தேவ ராஜ்யத்துக்கு போவார்கள் என்று දවස් එක්කෙනෙක් පෙරේදා මම කතා කරන වෙලාව முந்த நாள்ல பேசும்போது ஒருவரோடு මම කිව්වා ගැලීම ලබා ගත්තේ නැත්නම් නිරේ තමා භුක්ති විඳින්නේ නැහැ. නිරේ තමා පිච්චෙන්නේ කියලා. ரட்சிக்கப்படாட்டி நீங்க ඒක நரகத்துக்கு කොහොමද போய் தான் එහෙම වෙන්නේ? එහෙම වුණොත් මේ ලෝකේ ඉන්න ඔක්කොම නිරේටද යන්නේ කියලා. அப்படி இப்படி நடக்கும். இப்படி அப்படின்னா உலகத்திற்கு எல்லாருமே அந்த நரகத்துக்கா போவார்கள் මම என்று. ඔව් කියලා. ஆம் என்று නෑ මම சொன்னார். ඒක පිළිගන්නේ නැහැ. இல்ல நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார். මම කිව්වා පිළිගන්නේ නැත්තම් මේ ஏற்றுக்கொள்ளாவிட்டால் බයිබලේ බොරු වෙන්න ඕන. அப்படின்னா බයිබලේ வேதாகமம் பொய்யா මාර්කෝ 16 වෙනි පරිච්ඡේද මොනවද කියන්නේ? மாற்கு புத்தகம் 16 අදා ගන්නා බෞස්ම ලබන්නා ගනු ලබන්නේ. ஏற்றுக்கொள்கிறவன் ஞானஸ்நானம் பெறுகிறவனே අනිත් අය වරදටපත් වුණ ලබන්නේ. மற்றவர்கள் குற்றவாளிகளாக தீர்க்கப்படுவார்கள். හලෙලූයා. ඇයි මේ පොළොවට යේසුස් වහන්සේ ආවේ? ஏன் இந்த பூமிக்கு இயேசு கிறிஸ்து ඇයි வந்தார்? එතුමා මැරෙන්න ඕනේ? ஏன் அவர் மரிக்க මේ வேண்டும்? හැම කෙනෙක්ම දේව රාජ්‍යයට යනවා නේද? எல்லாரும் தேவ ඇයි ராஜ்யத்துக்கு අපි போவார்கள்? මෙතන පොරබදින කියලා මං ஏன் අහනවා. இங்கே போராடுகிறார்கள் ඇයි என்று අපේ நாம் ජීවිතේ கேட்கிறோம்? අපි හැමදේම අත්හැරලා උන්වහන්සේ පමණක් අපි පැලඳගෙන ஏன் நாங்கள் எல்லா காரியத்தை கைவிட்டு அவரை மட்டும் ඇයි நாங்கள் අපි அணிந்து ලෝකෙට கொண்டு වෛර කරන්නේ? நாங்கள் எதுக்கு நாங்கள் உலகத்தை வெறுக்கிறோம்? හොඳට බාර් ගන්න ගිහලා ඊටතර හොඳ බියර් එකක් ගහලා ஞாயிற்றுக்கிழமைகள் போயிட்டு හෝල් එකට எங்களுக்கு ගිහලා ෂෝ එකක් බලලා நல்ல திரைப்படங்களை பார்த்து பார்ல අපි போயிட்டு ගොඩක් குடித்து දේවල් අපිට තන කරන්න පුළුවයි. காரியங்களை හැම எங்களுக்கு කෙනෙක්ම දේව செய்யலாம். රාජ්‍යයට යනවා නම් எல்லாரும் தேவ ඇයි ராஜ்யத்துக்கு අපේ போவோம் என்றால் ජීවිත අපි කැප කරලා තියෙන්නේ? කැප எதுக்கு කිරීම. நாங்கள் எங்க வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறோம்? ආමේන්. ஆமென். ඔබට තේරෙනවා මම කියන දේ? உங்களுக்கு சொல்றது ඇයි අපි விளங்குதா? කැප කිරීම කරලා තියෙන්නේ? ஏன் நாங்கள் அர்ப்பணிப்பு අපි செய்கிறோம்? උදෙසා. எங்களுக்காக හලෙලූයා. හලෙලූයා. උන්වහන්සේ ඔබත් මාත් නිසා කැපකීම් කරා. அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் அர்ப்பணம் ඇයි செய்தார். ඔබටත් මට සදාකාල ජීවනය දෙන්න. உங்களுக்கும் எனக்கும் நித்திய கால ஜீவனை එහෙනම් தரும்படியாக ඒක යමෙක් සුළු කරනවා නම් அதை ஒருவன் அற்பமாய் எண்ணினால் ඒක නැතුව ගැලව දේව රාජ්‍යයට යන්න පුළුවන්කම කියලා හිතනවා නම් அது இல்லாமல் தேவராஜ்யத்துக்கு போக முடியும் என்று நினைத்தால் ඒක මිත්‍යාවක්, ඒක මුලාවක්. அது ஒரு ஏமாற்றுதலான காரியம். හලෙලූයා. හalleluya. හලෙලූයා. හalleluya. එබනම් අද අපි මෙතන ඉන්න ඕනේ නැහැ. அப்படின்னா நாங்க இன்னைக்கு தேவையில்லை இங்க இருக்க. පල්ලේ ගිහලා එතුනාම ගෙදර ඉඳලා නිකන් පොඩි ජොලියක් දාගෙන ඉන්න පුළුවන්. நாங்க நினைச்ச ஆலயத்துக்கு போயிட்டு வீட்டுல இருந்துகிட்டு நாங்க ஏதாவது ஒரு ஜொலி නමුත් பண்ணிட்டு බයිබලයේ මොනවාද අපිට එතුමා කියලා තියෙන්නේ? வேதத்துல என்ன எங்களுக்கு அவர் මොනවද சொல்லுகிறார்? දැනගත්තේ? நாங்கள் எதை அறிந்து ඒ கொண்டிருக்கிறோம்? අනුව අපි ජීවත් වෙනවා. அதன்படி நாங்கள் வாழ வேண்டும். හලෙලූයා. ஹalleluya. හලෙලූයා. ஹalleluya. අපි කරුණු අතක් ඉතා සරලව ඉතා ලේස් අපි ඉක්මනට බලන්න. இலகுவாக 7 காரியங்களை நாங்கள் ඔබ பார்ப்போம். දන්න දේවල් තමයි. உங்களுக்கு தெரிந்த නමුත් අපි காரியங்கள் දැනගත්තත් හරිය. நாங்கள் அறிந்து கொண்டாலும் கூட සමහර තාමත් සමහර කිතුණාගේ ජීවිතේ මේ දේවල් වලට ඇතුල් වෙලා නැහැ සැබෑ ලෙස. அதை அறிந்து கொண்டாலும் கூட ஒரு சில கிறிஸ்தவர்கள் இன்னும் இதற்குள்ளே ඒ உண்மையை නිසා තමයි அறிந்தில்லை. සමහර කිතුණාගේ ජීවිතය අසාර්ථක. ஆகையால் தான் ஒரு சில கிறிஸ்தவர்களோட வாழ்க்கை முழுமையற்றதாக இருக்கிறது. පෞද්ගලිකව ඔබගේ ජීවිතේ මේ දේවල් තිබෙනවා. தனிப்பட்ட ரீதியா உங்க வாழ்க்கையில இது இருக்க வேண்டும். පවුලක් හැටියට ඔබ දේව සභාවේ ඉන්න ඕනේ. ஒரு குடும்பமாக தேவ சபையில இருக்கணும். පවුලක් හැටියට ඔබ නිවසේ යාඥා කරන්න ஒரு ඕනේ. குடும்பமாக வீடுகளை நீங்கள் ஜெபிக்க வேண்டும். පෞද්ගලික ලෙස ඔබ නිවසේ 4 දෙනෙක් ඉන්න පුද්ගලිකව තනි තනියම ඔබ යාඥා කරන්න. தனிப்பட்ட ரீதியாக நீங்க 4 பேர் இருந்தால் தனித்தனியாக நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும். හලෙලූයා. ஹalleluya. ඒකයි ඔබගේ ජීවිතේ සාර්ථකභාවය. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் முழுமை. හලෙලූයා. හalleluya. ඒක පළවෙනි කාරණාව. முதல் காரியம் ජීවිතේ යාඥාව. வாழ்க்கையில ஜெபம். හලෙලූයා. හalleluya. ජීවිතේ යාඥාව. வாழ்க்கையில் ஜெபம். ඔබ යාඥාව ඔබගේ ජීවිතේ නැතිනම් உங்க வாழ்க்கையில ஜெபம் ඔබ இல்லாவிட்டால் වාලක් නැති නිවසක් තුල ඔබ ජීවත් වෙනා මිනිස්සෙක්. நீங்கள் கூரை இல்லாத ஒரு வீட்டுக்குள் வாழ்கிறவர்களாய் හලෙලූයා. ඔබ හොඳට තේරුම් ගන්න. நன்றாக புரிந்து ඔබගේ கொள்ளுங்கள். ඉස්සට සෙවණක් නැහැ. உங்களுடைய தலைக்கு ஒரு ඔබ நிழல் இல்லை. නිකන් අවුවට වැස්සට පින්නට තෙමෙන්නව කෙනෙක් වගේ තමයි. நீங்க மலைக்கு வெயிலுக்கு பனிக்கு ඔබ හිතලා நடைகிறவராய் බලන්න இருக்கீங்க. වාලක් නැතුව මිනිසෙක් ජීවත් වෙනවා ஒரு නම් கூரை இல்லாமல் ஒருவன் ඒ வாழ்ந்தால் මිනිසයාගේ තත්ත්වයේ ස්වභාවය කොහොම තිබේද அவனுடைய කියලා. நிலைமை சுபாவம் எப்படி என்று අන්න நீங்கள் ඒ அறியலாம். ස්වභාවයට තමයි බයිබලයේ කිතුණු මිනිසයාගේ ජීවිතේ යාඥාව නැතිනම් හඳුන්වන්නේ. அந்த சுபாவத்துக்கு தான் கிறிஸ்தவ மனுஷன் ஜெபம் இல்லாத காரியத்தை வெளிப்படுத்துகிறார். අපි කිතුණෙක් වුණාම යාඥා කරන්න ඕන. நாங்கள் ஒரு கிறிஸ்தவன் என்றால் ஜெபிக்க வேண்டும். අපිට கவදත් කියන්නට බෑ. எங்களுக்கு ஒருபோதும் අද சொல்ல මට முடியாது. යාඥා කරන අමතක වුණා. இன்னைக்கு எனக்கு ஜெபிக்க මට மறந்து වෙලාවක් නැති விட்டது. වුණා. எனக்கு ஒரு நேரம் இல்லாமல் போய்விட்டது. මට මම බිසි මට වැඩ වැඩි නිසා எனக்கு வேலை அதிகமா இருக்கிறபடியா යාඥා කරන්න බැරි වුණා எனக்கு කියලා. ஜெபம் செய்ய முடியாமல் ඒක போனது. කිතුණෙක්ගේ මුකෙන්
පිටවිය යුතු වචනයක් නොවේ. ஒரு கிறிஸ்தவனுடைய வாயிலிருந்து வருகிற ஒரு வார்த்தையாக හලෙලූයා. இருக்கக்கூடாது. අපේ ஹalleluya. ජීවිතේ හැම දෙයකම අපිට වෙලාවක් තිබෙනවා. எங்க வாழ்க்கையில எல்லா காரியத்துக்கும் අපි எங்களுக்கு හැම நேரம் වැඩක්ම இருக்கிறது. අපි අත් නෑර අපි කරනවා. எல்லா வேலைகளையும் கைவிடாமல் නමුත් நாங்கள் සමහර செய்கிறோம். අය කියන්නේ මොනවාද? ஒரு சிலர் මට යාඥා කරන්න වෙලාවක් எனக்கு නැතුණා. ஜெபிப்பதற்கு நேரம் இல்லாமல் போய்விட்டது. නමුත් යේසුස් වහන්සේට මොනවාද කියන්නේ? இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு என்ன සුර சொல்கிறார்? මතතුමාගේ සුභාරංචිය பரிசுத்த மத்தேயு புத்தகம் 26 වෙනි පරිච්ඡේදය 26வது அதிகாரம் 41 වෙනි පදය. 41வது ඔබ வசனம். වැටේ. நீங்கள் விழுந்து ඔබ දැනටම වැටිලා ඇති. நீங்கள் ඔබ இப்பயே දැනටම விழுந்திருப்பீர்கள். පරීක්ෂාවට සාතන්ගේ උගුලට දැලට ඔබ අසු වෙලා විරයි. நீங்க இப்பொழுதே சாத்தானின் அந்த அந்த சாத்தான் ඔබ ගැලවීම ලැබුවත් දෙවියන් වහන්සේගේ පැත්තේ නොවේ ඔබ ඉන්නේ. நீங்க ரட்சிக்கப்பட்டாலும் தேவன் பக்கமாக ඔබ இல்லை. සාතන්ගේ මිත්‍රෙක් වෙලා ඉන්නේ. நீங்க சாத்தானின் நண்பனாக කවුද? இருக்கிறீர்கள். யார்? යාඥා නොකරන්නව අය. ஜெபிக்காதவர்கள். හalleluya. Hallelujah. ඔබ සභාවේ ඉන්න පුළුවන්. நீங்க சபையில ඔබ වචනය இருக்கலாம். අහන්න පුළුවන්. வார்த்தையை கேட்கலாம். නමුත් ඔබගේ ජීවිතේ යාඥාව නැතිනම් உங்க வாழ்க்கையில் ஜெபம் இல்லாவிட்டால் ඔබ සාතන්ගේ මිත්‍රෙක්. நீங்க சாத்தானின் ඔබ நண்பன். දෙවියන් වහන්සේගේ මිත්‍රෙක් නෙවේ. நீங்க தேவனுடைய நண்பன் அல்ல. හalleluya. Hallelujah. එතන සාතන්ගේ මිත්‍රෙක් එක சாத்தானின் நண்பன் ஒன்று. දෙක ඔබ වැටුණව කෙනෙක්. இரண்டாவது நீ තුන விழுந்தவன். ඔබ සාතන්ගේ උගුලට අසු වුණව කෙනෙක්. மூன்றாவது நீ சாத்தானின் அந்த கேடுக்கு அகப்பட்டவன். හalleluya. Hallelujah. ඒ නිසා අපේ ජීවිතේ ஆகையால் எங்க வாழ்க்கையிலே අපි ආර ගන්න අයි ජීවත් වෙන්න. நாங்கள் சாப்பாடு எடுப்பது எதற்கு? வாழ்வதற்கு. ඒ වගේ තමයි මිනිස්යාගේ ජීවිතේ ජීවත් වෙන්නට. மனுஷன் வாழ்க்கை අපේ வாழ்வதற்கு ආත්මික මිනිස්යා ජීවත් වෙන්න නම් உங்களுடைய ஆவிக்குரிய மனுஷன் வாழ வேண்டும் අපේ என்றால் ආත්මික ආහාර අවශ්‍යයි. ஆவிக்குரிய போஷாக்கு தேவை. හalleluya. ඒකේ Hallelujah. ප්‍රධාන දේ තමයි යාඥාව. முதல் காரியம், முக்கியமான காரியம் ஜெபம். අපි තුන් වේලක් අපි හොඳට කනවා. 3 வேளை நன்றாக ඒකම சாப்பிடுகிறோம். අමතර 10ට තේ බොන බිස්කට් එකක් ගන්නවා. நாங்கள் அதுக்கு அதிகமாக ඒකම නැවත අපි තුනට சாப்பிடுறோம். තේ බොනවා. නැත්නම් කිරි එකක් ගන්නවා. බනිස් ගෙඩියක් කනවා. அப்படி 3 மணிக்கு நாங்கள் ஒரு பால் குடிப்போம், ஒரு பனிஸ் சாப்பிடுவோம், அப்படியாய் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். ඇයි? ஏன்? අපි ශක්තිමත් වෙන්න. நாங்க பலனடைய. නමුත් ආත්මික මනුෂ්‍යයට අපි කෑම දෙනවද? ஆவிக்குரிய மனுஷனுக்கு நாங்கள் உணவு கொடுக்கிறோமா? හalleluya. Hallelujah. අපි මානසික මනුෂ්‍යෙක් පමණක් වෙන්න නරකයි. நாங்கள் ஒரு மாம்ச ரீதியான மனுஷனாக අපි மட்டும் இருக்கக்கூடாது. ආත්මික මනුෂ්‍යෙක් වෙන්න ඕනේ. நாங்கள் ஆவிக்குரிய மனுஷனாக ආත්මික இருக்க வேண்டும். මනුෂ්‍යෙක් වෙන්න නම් ආවිකුරිය අපි මනුෂ්‍යයෙක් වෙන්න ආත්මිකව වෙනවා. අපගේ දෙවියන් වහන්සේ සමග අපි බැඳෙන්න අවශ්‍යයි. நாங்கள் ஆவிக்குரிய ரீதியாக தேவனோடு இணைய வேண்டும். අපි යාඥා කරන්න ඕනේ. நாங்கள் ஜெபிக்க வேண்டும். මතෙව් පොත 26 වෙනි පරිච්ඡේද 41 වෙනි පදේ ඔබ කියවන්න. மத்தேயு 26:41வது வசனத்தை வாசியுங்கள். නුබලා පරීක්ෂාවට නොපැමිණෙන නොබලා පිණිස පරීක්ෂාවට නොපෙනෙන පිණිස අවදිව ඉඳ යාඥා කරපල්ලා. අවදිව ඉඳ යාඥා කරන්න. එච්චරනේ? එතන කියන අවදිව ඉඳලා යාඥා කරන්න. நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ඇයි යාඥා කරන්න කිව්වේ? ஏன் ஜெபிக்க சொல்கிறார்? පරීක්ෂාවට නොපෙනෙන නොවැටෙන පිණිස. சோதனைக்கு உட்படாத කවුද படிக்கு. කිව්වේ? யார் මම சொல்றார்? නෙවෙයි. நான் அல்ல. ඒක බයිබලයේ කියලා තියෙන්නේ. வேதத்திலே කවුද ලියලා சொல்லப்பட்டிருக்கிறது. තිබෙන්නේ? யார் எழுதியிருக்கிறார்? දෙවියන් වහන්සේ. தேவனே சொல்லியிருக்கிறார். දැන් ஹalleluya. කවුද කියන්නේ යාඥා කරන්න කියලා? யார் சொல்கிறார் ஜெபிக்க? යේසුස් වහන්සේ කියන්නේ. இயேசு கிறிஸ்து කාටද சொல்கிறார். කියන්නේ? யாருக்கு சொல்கிறார்? උන්වහන්සේගේ ගෝලයන්ට. அவருடைய சீசர்களுக்கு. හalleluya. Hallelujah. උන්වහන්සේගේ ගෝලය වුණත් හරිය. அவருடைய சீசர்களாக එදා උන් නිදි இருந்தாலும் බරව සිටියා. அவர்கள் தூக்க கலக்கத்தோடு ගෙත්සමනේ இருந்தார்கள். උයනේ හිටියේ. கெத்செமனே தோட்டத்தில் යේසුස් இருந்தார்கள். වහන්සේ යාඥා කාලේ හිටියා. இயேசு கிறிஸ்து ஜெப வேளையிலே இருந்தார். හalleluya. Hallelujah. එතුමා මූණ දෙන්න තිබෙන්නව ඒ පැයට සූදානම් වෙන පිස එතුමා යාඥාවේ හිටියා. அவர் சோதனைக்கு உட்பட வேண்டிய நேரத்துக்கு නමුත් அவர் එතුමා ஆயத்தத்தோடு සමග ஜெபத்தோடு සිටියා இருந்தார். ගෝලයෝ හොඳටම නිදාගෙන සිටියා. ஆனாலும் அவரோடு கூட இருந்த சீசர்கள் நன்றாக தூங்கி අද සමහර கொண்டிருந்தார்கள். අපේ ජීවිතෙත් ඒ වගේ அதே තමයි. போல ஒரு சிலர் எங்க வாழ்க்கையை ස්වාමීන් அப்படித்தான். වහන්සේ අපෝදිසා නිතර මැදාත් කරගම් කරනවා. ஆண்டவர் எப்பொழுதும் எங்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். නමුත් අපි හොඳට නිදි සමහර විට. நாங்கள் ஒரு சில நேரம் நன்றாக தூங்கி අපේ கொண்டிருக்கிறோம். අවශ්‍යතාවයක් උදෙසා අපි යාඥා කරනවා. எங்களுடைய தேவைகளுக்காக நாங்கள் ඒක ஜெபிக்கிறோம். තමයි ආත්මාර්ථකම යාඥාව. அதுதான் சுயநலமான අපේ ஜெபம். ප්‍රශ්න අපි ඊට අපගේ අවශ්‍යතාවය எங்களுடைய අපේ பிரச்சனை රැකියාව, உபத்திரவம், எங்களுடைய தொழில், නැත්නම් දරුවන් උදෙසා இல்லாட்டி பிள்ளைகளுக்காக අපි යාඥා நாங்கள் කරනවා. ஜெபிக்கிறோம். නමුත් පුද්ගලිකව ஆனால் ඔබ தனிப்படையாக අවදියේ ඉඳලා நீங்கள் ඔබ விழித்திருந்து දෙවියන් වහන්සේට ඔබ ඔබගේ යාඥාව ඔසවනවා. நீங்கள் உங்களுடைய ஜெபங்களை தேவனுக்கு ஏறெடுக்கிறீர்களா? හalleluya. ஹalleluya. කුරුලෙකුට පියාඹන්නට පියාටු අවශ්‍යයි. ஒரு பறவைக்கு பறப்பதற்கு அந்த சிறகு தேவை. මාළුවෙකුට පියාඹ මාළුවෙකුට පීනන්නට වතුර අවශ්‍යයි.
ஒரு மீனுக்கு நீந்துவதற்கு தண்ணீர் தேவை. ඒ වගේම කිතුණුවෙක්ගේ ජීවිතේ ජීවත් වෙන්නට ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே வாழ்வதற்கு ඒකට යාඥාව අවශ්‍යයි. ஆமென் ஜெபம் தேவை. හලෙලූයා. හලෙලූයා. මේ පදේ කිව්වේ යේසුස් වහන්සේ. இந்த வார்த்தையை சொன்னது இயேசு கிறிஸ்து. මේක බයිබලයේ ලිව්වේ සුද්ධාත්ම වහන්සේ කරන කොටගෙන. இந்த வேதத்தை எழுதினது பரிசுத்த ஆவியின் மூலமாக. හලෙලූයා. ஹalleluya. හලෙලූයා. ஹalleluya. ඒ නිසා උන්වහන්සේ කිව්ව දේ බොරු දෙයක් නෙවෙයි. அவர் சொன்ன காரியம் பொய் ஆகாது. හලෙලූයා. හලෙලූයා. දෙවියන් වහන්සේ යමක් ප්‍රකාශ කළා නම් ஓ தேவன் ஒரு காரியத்தை ඒක வெளிப்படுத்தினார் කවදාකවත් සිදු නොවී තිබෙන්නේ නැහැ. அது ஒருபோதும் நடைபெறாமல் இருக்காது. බයිබලයේ ලියා තිබෙන දේ තමයි සිදු වෙන්නේ. வேதத்தில் எழுதின காரியங்கள் ඔබ தான் යාඥා நடக்கும். කළොත් ඔබේ ජීවිතය ඉහළට ගෙනියයි. நீங்கள் ஜெபித்தால் உங்க வாழ்க்கை மேலே ඔබ போகும். යාඥා නොකළොත් நீங்கள் ஜெபிக்காமல் ඔබගේ இருந்தால் ජීවිතේ කඩා වැටේ. உங்க வாழ்க்கையில் உடைந்து விழும். හalleluya. ஹalleluya. ඔබේ ජීවිතේ මැරෙයි. உங்க வாழ்க்கையில் நீங்கள் மரித்து මානසික போவீர்கள். නෙවෙයි ආත්මික ඔබේ ජීවිතේ මැරලා තමයි மாம்ச එන්නේ. ரீதியாய் ஆவிக்குரிய ඒ ரீதியாய் நீங்கள் නිසා மரித்து බයිබලයේ போவீர்கள். ලියා තිබෙන දේ තමයි සිදු වෙන්නේ. வேதத்தில் எழுதியிருக்கிற காரியங்கள் தான் நடக்கும். හalleluya. හalleluya. සාර්ථක භාවය අසාර්ථක භාවය. பரிபூரணம் ඔබ සාර්ථක වෙන්න பரிபூரணமற்றது. නම් நீங்கள் பரிபூரணம் அடைய ඔබගේ வேண்டும் என்றால் ජීවිතේ යාඥාව තිබෙන්න உங்க අවශ්‍යයි. வாழ்க்கையில ஜெபம் இருக்க வேண்டும். ඔබ සාර්ථක වෙන්න අවශ්‍ය නැතිනම් நீங்கள் முழுமையடைய வேண்டாம் என்றால் ඔබට යාඥා නොකර ඉන්නට உங்களுக்கு පුළුවන්. ஜெபிக்காமல் இருக்கலாம். හalleluya. ஹalleluya. එවිට ඔබ අසාර්ථක කෙනෙක් තමයි. அப்பொழுது நீங்கள் முழுமையடையாத ஒருவனாய் இருப்பீர்கள். ගැලවීම ලබලා තියෙනවා. ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். නමුත් ඔබේ ජීවිතේ වර්ධනයක් නැහැ. ஆனால் உங்க வாழ்க்கையில வளர்ச்சி இல்லை. හalleluya. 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 එවිට ඔබගේ ජීවිතේ පැමිණෙන அப்பொழுது உங்க வாழ்க்கையில ඔබට අභියෝග வருகின்ற වලට මුහුණ දෙන්නට බෑ. சவால்களுக்கு முகம் கொடுக்க முடியாது. අභියෝග වලින් ඔබට ජය ගන්න බෑ. சவால்களுக்கு நீங்கள் ඔබ ஜெயம் பெற ඒවලින් முடியாது. පරාජිත වෙනවා. அதில் நீங்கள் தோல்வி ඇයි? அடைவீர்கள். ඔබගේ ஏன்? ආත්මික මනුෂ්‍යයා ශක්තිමත් නැහැ. ஏனென்றால் ஆவிக்குரிய மனுஷன் பலன் இல்லை. හalleluya. ஹalleluya. ඔබගේ ජීවිතේ යාඥාව නැහැ. உங்க வாழ்க்கையில ஜெபம் ඒ නිසා இல்லாதபடியால் ඔබට පරාජය. ஆகையால் உங்களுக்கு தோல்வி. නමුත් ඔබ යාඥා කරනවා ஆனால் නම් நீங்கள் ஜெபிப்பீர்கள் ඔබගේ என்றால் අභියෝග වලින් ඔබ ජය ගන්න. உங்கள் சவால்களில் நீங்கள் ஜெயம் හalleluya. பெறுவீர்கள். දිනපතා ඔබ යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ඔබ ඉදිරියට ගමන් කරයි. தினம்தோறும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே முன்னாலே එදා பயணம் අපි දකින செய்வீர்கள். ඉස්රායල් ජනතාවට අභියෝගයක් ආවා. அன்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சவால்கள் வந்தது. ලක්ෂ 6ක් ඉස්රායල් ජනතාව සිටියා. 6 லட்சம் இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்தார்கள். ඔය ලක්ෂ 6ක් කියන්නේ මේ යුද්ධ කරන අය සිටියා. 6 லட்சம் பேர் யுத்தம் සවුල්ගේ අතේ பண்ணுகிறார்கள். පවා කඩුව එල්ලේ තිබුණා. அங்க சவுலின் கையில கூட அந்த නමුත් එක பட்டயம் இருந்தது. මිනිසෙක්ගේ අභියෝගයට කාටවත් බැරුව ගියා ඉදිරියට ගිහලා මුහුණ දෙන්න. ஒரு மனுஷனுடைய சவாலுக்கு யாருக்கு முடியாமல் போறது முன்னாலே போய் முகம் கொடுக்க හalleluya. කාටවත් බැරි වුණා. யாருக்கு முடியாமல் ඒ போனது. අභියෝගයට ඒගොල්ලෝ බය වුණා. அந்த சவாலுக்கு அவர்கள் பயந்தார்கள். නමුත් ඒ ஆனாலும் තැනට ආව දාවිද්. அந்த இடத்துல தாவீது வந்தார். හalleluya. ஹalleluya. දාවිද් කොහමද ඌට ඇවුන වෙලාව කතා කළේ? அவருக்கு கேட்ட பொழுது எப்படி කවුද தாவீது මේ பேசினார்? ඉවල කවුද මේ බල්ලා? யார் இந்த நாய் என்று මාගේ கேட்கிறான். ජීවමාන සේනාවල දෙවියන් වහන්සේ මිග කියන. என்னுடைய ஜீவனுள்ள சேனைகளின் கர்த்தரை பற்றி අද சொல்கின்ற දවසේ මම නුඹව මරලා நான் இன்றைய நாளை உன்னை கொண்டு போட்டு ආකාශයේ පක්ෂින්න මම නුඹගේ කෑම දෙනවා කියලා කිව්වා. ஆகாயத்து பறவைகளுக்கு நான் உன் இறைச்சியை கொடுப்பேன் என்று. හalleluya. ஹalleluya. එවැනි නිර්භීත වචනයක් කියන්නට அப்படியான ஒரு தைரியமான வார்த்தை சொல்ல අභියෝගයට බාරරන් ඉදිරියට ගොලියත් ඉදිරියේ යන්නට அந்த சவாலுக்கு முகம் கொடுத்து முன்னாலே கோலியாத்துக்கு முன்னாலே போவதற்கு ඔගේ ජීවිතය තුල මොනවාද அந்த තිබුණේ? வாழ்க்கையில என்ன இருந்தது? යාඥාව තිබුණා. ஜெபம் இருந்தது. යාඥාව තිබුණ නිසා ஜெபம் இருந்தபடியால் දෙවියන් වහන්සේ ඔහු සමග සිටියා. தேவன் அவனோடு கூட இருந்தார். හalleluya. ஹalleluya. ඒ නිසා උඩ පුලංකම ලැබුණ ඉදිරියට යන්න. ஆகையால் அவனுக்கு முடியுமா இருந்தது ඒ முன்னாலே නිසා போவதற்கு. පුලංකම ලැබුණා ගොලියොත් පරාජය කරන්න ගැටපොලේ එක ගල් පහරකින්. ஒரு அந்த அந்த ஒரு கல்லினாலே அவனை வீழ்த்த அவனுக்கு முடியுமா இருந்தது. හalleluya. හalleluya. ஹalleluya. ඒ නිසා කිතුණු ජීවිතේ ජීවත් වෙන අපි. ஆக கிறிஸ்தவ வாழ்க்கையில் අපි வாழ்கிற අවදි நாங்கள் ඉඳලා යාඥා நாங்கள் කරනවා. விழித்திருந்து ஜெபிக்க අවදි வேண்டும். කියන අල්ලියම. அதிகாலையிலே හalleluya. අල්ලියම අපි යාඥා කරනවා. அதிகாலையிலே நாங்கள் ஜெபிக்க උදෑසන வேண்டும். 5ට ප්‍රථමයෙන් 5 மணிக்கு முதலாக මාක් පොත පළවෙනි පරිච්ඡේදය 35 වෙනි පදේ මෙහෙම කියනවා. மாற்கு முதல் அதிகாரம் 35வது යේසුස් வசனம். වහන්සේ ඉතා අල්ලියම ඉර පායන්න ප්‍රථමයෙන් இயேசு கிறிஸ்து மிகவும் சூரியன் உதிக்க முதல் அதிகாலையிலே උන්වහන්සේ නැගිටලා වනාන්තර ස්ථානවලට ගිහිල්ලා උන්වහන්සේ යාඥා කළා කියලා. அவர் எழுந்து போய் வனாந்தரமான இடங்களுக்கு போயிட்டு ஜெபித்தார் என்று. කියනවාද? මාක් 1:35. 1:35. උදේ පහන් වෙන්ට බොහෝ ප්‍රථමයේ ඕ ප්‍රථමයෙන් පාන්ගෙන එළිවෙන්න ප්‍රථමයෙන් උන්වහන්සේ නැගිට නැගිට වනාන්තර ස්ථානයකට පිටත්ව ගොස් එයිදී යාඥා කළසේක. ඒදී යාඥා කළා. அங்கே ඒදී ஜெபித்தார். යාඥා මොනවද කළේ? அவர் என்ன செய்தார்? ව්‍යායාම කරන්න ගියේ නෑ. ආත්මික ව්‍යායාම කළා. அவர் ஆவிக்குரிய අර සමහර உடற்பயிற்சி මානසික செய்தார். ව්‍යායාම කරනවා. மாம்ச ரீதியாக உடற்பயிற்சி නමුත් செய்கிறோம். ආත්මික ව්‍යායාම කරන්නේ නෑ. ஆவிக்குரிய உடற்பயிற்சி නමුත් යේසුස් செய்வதில்லை. වහන්සේ මොනාටද ගියේ? இயேசு கிறிஸ்து எதற்கு වනාන්තර போகிறார்? ස්ථානවලට. வனாந்தரமான இடங்களுக்கு උන්වහන්සේ යාඥා කරන්න ගියා. அவர் ஜெபிக்கும்படியாக නියඬ போகிறார். කාලයක් දෙවියන් වහන්සේ සමග ගත කළා. அவர் அதிகாலையிலே தேவனோடு கூட இருட்டோடு அவர் හalleluya. ஜெபம் අද செய்கிறார். ඔබගේ ජීවිතේ නියඬ කාලයක් තිබෙන අද
දෙවියන් වහන්සේ සමග ගත කරන්නට. உங்க வாழ்க்கையில ஒரு அமைதியான காலம் இருக்கிறதா தேவனோடு ඔබට ඒකට වෙලාවක් சம்பந்தப்பட? තිබෙනවද? அதுக்கு ஒரு நேரம் ඔබ இருக்கிறதா? ගත කරනවාද? நீங்கள் செலவழிக்கிறீர்களா? හලෙලූයා. අල්ලියම அதிகாலையிலே එක පැයක් දේව අභිමුඛයේ ඔබ බලන් ඉන්නවා නම් ஒரு மணித்தியாலும் தேவ சமூகத்திலே ඔබ நீங்கள் දෙවියන් காத்திருப்பீர்கள் වහන්සේව என்றால், කතා කරනවා නම් தேவனோடு கூட நீங்க பேசுவீர்கள் என்றால் ඔබගේ ජීවිත ඔබ කොතරම් මිහිරිකමක්ද? உங்க வாழ்க்கையில் எவ்வளவு இனிமையா இருக்கும். හලෙලූයා. ஹalleluya. පියෙක් බලන් ඉන්නවා දරුවෙක් ඉපදුරන පස්සේ කොයි වෙලාවේද අම්මා තාත්තා කියලා කතා කරනවා. ஒரு தகப்பன் பார்த்து கொண்டிருப்பார், பிறந்த உடனே இந்த பிள்ளை எப்பொழுது அம்மா அப்பா என்று கூப்பிடும் என்று. හලෙලූයා. හලෙලූයා. ඒ දරුවා කොයි වෙලාවේද උකුලේ වාඩි වෙන්නේ? எப்ப හොරතල් அந்த වෙන්නේ. பிள்ளை வந்து மடியிலே அமரும் என்று. ඒ දරුවට කොතරම් ඒ පියාට මවට කොතරම් සන්තෝෂද? அந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் எவ்வளவு சந்தோஷம் மகிழ்ச்சியா இருக்கும். හලෙලූයා. ஹalleluya. කතා කළේ නැත්තම් பேசாவிட்டாலும் ඔබේ උකුලට ආවේ නැත්තම් உங்களோட மடிக்கு வராவிட்டாலும் ඔබට කොතරම් වේදනාවක් ඇති වෙයිද? உங்களுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும். හලෙලූයා. ஹalleluya. ඔබ වැඩට ගිහලා එනවා. நீங்க வேலைக்கு போயிட்டு வரீங்க, දරුවෝ ඉන්නවා. பிள்ளைகள் இருக்கிறாங்க, ගෙදර එනවා ගණන් ගන්නත ඔය පාඩු යනවා. நீங்க உங்களை கணக்கெடுக்காம ஏதோ ஒன்று කොහොමද இருக்கும். அப்படி எப்படி இருக்கும்? කතා නොකර ගියොත් பேசாம කොහොමද போனா හිතලා எப்படி බලන්න. இருக்கும்? நீங்க யோசிச்சு කොහොමද பாருங்க. තියෙද? எப்படி இருக்கும்? ඔබට දුකක් ඇති වෙන්නේ ஒரு නැද්ද? துக்கம் තරහක් வராதா? ඇති වෙන්නේ නැද්ද? ஒரு துக்கம் கோபம் වේදනාවක් ඇති வராதா? වෙන්නේ ஒரு வேதனை வராதா? හලෙලූයා. ඒ හalleluya. වගේ තමයි පියාණන් වහන්සේ. அதே போல தான் பிதாவும் උදෑසන බලන් ඉන්නවා. அதிகாலையிலே காத்துக் උන්වහන්සේ கொண்டிருக்கிறார். වෙතට ඔබ එනකම්. அவரிடத்தில் நீங்கள் வரும் வரை. හලෙලූයා. ஹalleluya. අලියුම කාල අපි දෙවියන් වහන්සේ වෙනවා නම් அதிகாலையில் தேவனை தேடுவோம் என்றால் ස්වාමීන් වහන්සේ අපට හමු වෙන්න යනවා. கர்த்தரை நீங்கள் சந்திக்கலாம். ஹalleluya. ஹalleluya. හලෙලූයා. ஹalleluya. ඒ නිසා කිතුණු ජීවිතේ ජීවත් වෙන්න. ஆக கிறிஸ்தவ வாழ்க்கையில் ස්වාමීන් வாழ்கிறோம். වහන්සේ කියපු දේ කරන්න. ஆண்டவர் சொன்னதை செய்ய வேண்டும். හලෙලූයා. ஹalleluya. ඒ නිසා මම ඔබට කියන්නේ එතුමා කියපු දේ කරන්න. அவர் உங்களுக்கு මම சொல்லுகிறார். නැති දෙයක් ඔබට කරන්න කියන්නේ නැහැ. இல்லாததை ஒன்றும் செய்ய சொல்லல. හalleluya. ஹalleluya. යේසුස් වහන්සේ තමයි කිව්වේ ගෝලයන්ට යාඥා කරන්න. இயேசு கிறிஸ்து தான் சொன்னார் சீசர்களுக்கு ஜெபிக்கும்படியாக. සුදු යෝහන් තුමාගේ සුභානි දෙවෙනි පරිච්ඡේදයේ யோவான் 2ஆம் அதிகாரம் 5 වෙනි පදේ බලන විට 5வது வசனத்தை අපි பார்க்கும்போது දකින එතන அங்கே நாங்கள் பார்க்கிறோம். මරියතුම යේසුස් වහන්සේගේ මව කියනවා. இயேசு ගෝලයා கிறிஸ்து ළඟට தாய் ඇවිල්ලා சொல்கிறார் சீசர்களிடம் வந்து, යේසුස් වහන්සේ මොනවාද ඔබට කියන්නේ? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ ඒ කියන්නාව ඕනම දෙයක් කරන්න කියලා அந்த சொல்கிறதை எல்லாத்தையும் நீங்க செய்யுங்க. මරියතුමේ ගෝලයා ළඟට ඇවිල්ලා කියනවා. மரியாவே வந்து சீசர்களுக்கு சொல்கிறார். හalleluya. ஹalleluya. යේසුස් වහන්සේ මොනවාද කියන්නේ? இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார்? අවදි ඉඳලා යාඥා කරන්න. விழித்திருந்து ஜெபியுங்கள். හalleluya. ஹalleluya. මරියතුමේ මොනවාද කිව්වේ ගෝලයන්ට? மரியாள் என்ன சொல்கிறார் சீசர்களுக்கு? අපි තමයි මරියතුමට වැඩියෙන් ප්‍රේම කරන අය. நாங்க தான் அதிகமா மரியாளை நேசிக்கிறவர்கள். ஏன்? අපි එයා කියපු දේ අපි කරනවා. நாங்க அவர் சொன்னதை செய்கிறோம். ආමේන්. ආමේන්. එදා ගෝලයෝ ළඟට ඇවිල්ලා මරියතුමේ මොනවාද කිව්වේ? சீசர்கள் மரியாளிடம் යේසුස් வந்து වහන්සේ කියන දේ කරන්න. இயேசு கிறிஸ்து சொல்கிறதை செய்யுங்க. අපිට අද මොනවාද කියන්නේ කිව්වේ අයිලා? அவர் வந்து எங்களுக்கு என்ன යේසුස් වහන්සේ කියපු දේ කරන්න. இயேசு கிறிஸ்து சொன்னதை செய்யுங்க අද என்று යේසුස් சொல்கிறார். වහන්සේ කියපු දේ අපි කරනවද? இயேசு கிறிஸ்து சொன்னதை நாங்க செய்கிறோமா? හalleluya. ஹalleluya. ඒක අපි කරනවා නම් அதை நாங்கள் செய்வோம் එහෙනම් என்றால் අපි සාර්ථකයි. அப்படின்னா நாங்கள் හalleluya. பரிபூர்ணமானவர்கள். අපි අසාර්ථක නැහැ. நாங்கள் தோல்வி இல்லை. ඒ නිසා කිතුණු ජීවිතේ ජීවත් වෙන්න අපි. ஆக கிறிஸ்தவ வாழ்க்கையில் வாழ்கிற අපි நாங்கள் සාර්ථක වෙන්න නම් நாங்கள் முழுமையடைய வேண்டும் යේසුස් වහන්සේ என்றால் මොනවාද කිව්වේ? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? අවදි ඉඳලා යාඥා කරන්න. விழித்திருந்து ஜெபியுங்கள். හalleluya. ஹalleluya. අපි දකින යෝහන් පොත දෙවෙනි පරිච්ඡේදයේ யோவான் 2ஆம் அதிகாரம் 6-7 බලන වෙලාව 6-7 பார்க்கும்போது අපි දකින යේසුස් වහන්සේ මේ ස්ථානේ இயேசு கிறிஸ்து இந்த இடத்திலே කරන්න බැරි දෙයක් ගෝලයන්ට කියන කරන්න කියලා. செய்ய முடியாததை சீசர்களுக்கு சொல்கிறார் செய்ய சொல்லி. මොනවද කිව්වේ? කරන්න බැරි දේ ගෝලයන්ට කරන්න කියලා. என்ன செய்ய முடியாத කාටද කියන්න පුළුවන්? බයිබලයේ කියවලා තියෙනවා. வேதத்தை வாசித்திருந்தால் என்ன சொல்லலாம்? යේසුස් වහන්සේ ගෝලයන්ට සුද්ධ යෝහන් තුමා සුභාරංචි දෙවෙනි පරිච්ඡේදයේ 6-7 බලන විට இயேசு கிறிஸ்து சீசர்களுக்கு யோவான் புத்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 6-7 பார்க்கும்போது යේසුස් වහන්සේ මොනවද කිව්වේ කරන්න කියලා? කරන්න බැරි இயேசு දේ. கிறிஸ்து என்ன சொன்னார் செய்ய சொல்லி මොනවද කිව්වේ? சீசர்களுக்கு? මොනවද කිව්වේ? என்ன சொன்னார்? කාටද මතකද? யாருக்கு நினைவு இருக்கிறது? මතක නැද්ද? நினைவில்லையா? යෝහන් පොත දෙවෙනි පරිච්ඡේදයේ මොනවද තියෙන්නේ? யோவான் 2ஆம் அதிகாரத்துல என்ன சொன்னாரு? කානානි සරණ මංගලනේ. அந்த கானாவூர் கல்யாணத்திலே හalleluya. එතන මොනවද කිව්වේ? அங்க என்ன சொன்னாரு? අර කකුල් හොදන භාජනවල වතුර පුරන්න කියලා. அந்த பாத்திரங்களுக்கு தண்ணீர் நிரப்பும்படியாக சொன்னார். කකුල් හොදන භාජන. அந்த கால் கழுவுற අපිට தண்ணீர். ඕන කියලා අර টয়ලට් එකේ තියෙන බකට් එකේ වතුරක් අරන් ඉන්න කියලා බොන්න අපි ගෙනේ. நாங்க அந்த டாய்லெட்ல போயிட்டு தண்ணி எடுத்து குடிக்க கொண்டு கரெக்ட். சொன்ன செய்வோமா? කරේද? செய்வோமா? අපි කිව්ව යේසුස් වහන්සේ අපිට කිව්වයි කියලා. இயேசு கிறிஸ்துவே எங்களுக்கு சொன்னாரு சொல்லு. টয়ලට් එකේ බකට් එකකට ගිහලා වතුරක් අරගෙන අපිට බොන්න. டாய்லெட்ல இருக்கிற பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வாங்க குடிக்க කරේද? செய்வோமா? නෑ. இல்லை. අමාරු දෙයක් එතන. கஷ்டமான ஒரு මම காரியம். කකුල් හොදන වතුර භාජන වලට වතුර පුරවන්න කියලා කිව්වා. கால் கழுவுற அந்த பாத்திரங்களுக்கு தண்ணீர் நிரப்பும்படியாக නමුත් சொன்னார். ගෝලෙ මොනවද කළේ? ஆனா சீசர்கள் என்ன එතුමා செய்தார்? කියපු දේ කළා. அவர் சொன்னதை செய்தார். அவர் හalleluya. சொன்னதை- එතුමා කියපු දේ කළා. அவர் சொன்னதை செய்தார். හalleluya. ஹalleluya. එතුමා කියපු දේ උන් කළ නිසා அவர் சொன்னதை அவர்கள் ඔබ කියලා செய்தபடியால் බලන්න දෙවෙනි පරිච්ඡේදයේ 8 9 10 බලන විට நீங்க வாசிச்சு பாருங்க 2ஆம் அதிகாரம் 7 8 එතුමා කියපු දේ කරපු නිසා அவர் சொன்னதை செய்தபடியால் එදා දවසේ සරණ මංගල්‍ය සිට සෙනකට
හොඳම දේ ලැබුණා. அன்றைய நாள் திருமண வீட்டில் இருந்தவர்களுக்கு நல்ல காரியம் கிடைத்தது. හලෙලූයා. ஹalleluya. හොඳම දේ ලැබුණා. நல்ல හොඳම காரியம். වයින් තමයි ලැබුණේ. நல்ல வைன் கிடைத்தது. අපි එතුමා කියපු දේ අපි කරනවා නම් அவர் சொல்கிறதை நாங்கள் ස්වාමීන් වහන්සේ අපට හොඳම දේ දෙයි. அவர் எங்களுக்கு தேவன் எங்களுக்கு நல்லதை හලෙලූයා. தருவார். ஹalleluya. හොඳම දේ බාල දේ නෙමෙයි. அவர் එක දෙක තුන නෙමෙයි. 2 3 அல்ல, නම්බර් 1 ස්වාමීන් වහන්සේ අපට ලබා. நம்பர் 1 எங்களுக்கு தேவன் தருவார். හලෙලූයා. ஹalleluya. ඩුප්ලිකේට් ස්වාමීන් වහන්සේ අපට දෙන්නේ නැහැ. தேவன் உங்களுக்கு එහෙනම් duplicate යේසුස් தருவதில்லை. වහන්සේ කියපු දේ කරන්න. இயேசு கிறிஸ்து சொன்னதை එතුමා செய்யுங்க. මොනවද කිව්වේ කරන්න அவர் කියලා? என்ன சொன்னார் செய்ய சொல்லி? උන්වහන්සේ කිව්වේ යාඥා කරන්න. அவர் சொன்னார் ஜெபிக்கும்படியாக. අවදි ඉඳලා යාඥා කරන්න. விழித்திருந்து ஜெபியுங்கள். හලෙලූයා. ஹalleluya. අපි දකින මාර්ක් තුමාගේ සුභාරංචිය. நாங்கள் பார்க்கிறோம் மார்க் පස්වෙනි පරිච්ඡේදයේ 5ஆம் අපි அதிகாரம் 3 ඉඳලා 5 වෙනකම් බලනවා. 3 லிருந்து 5 வரைக்கும் අපි பார்ப்போம் දකින දා என்றால், ගෝලේ මාළු අල්ලන්න ගියා. அந்த சீசர்கள் மீன் பிடிக்க මාළු போனார்கள். වෙනකම් බැලුවා දාලා මාළු අවුන්නේ නැහැ. விடியும் வரை போட்டார்கள், வலைகளை නමුත් கிடைக்கவில்லை. ස්වාමීන් වහන්සේ මොනවද කිව්වේ? இயேசு கிறிஸ்து என்ன දැල சொன்னார்? අරගෙන දකුණු පැත්තට දාන්න. அந்த வலையை எடுத்து උන්වහන්සේ வலது කියන්න பக்கம் ඕනද போடுங்க. දැල අරන් දකුණු පැත්තට දාන්න කියලා. அவர் சொல்ல வேண்டுமா வலையை ස්වාමීන් எடுத்து வலது වහන්සේ பக்கம் කියන්න போடுங்க? දැන් ඔක්කොම මාළු ටික ගිහලා බෝට් එකට පිරියන් කියලා කියන්නද? இயேசு கிறிஸ்துக்கு அப்பவே அப்படி சொல்ல இருந்துச்சு, மீன்கள் எல்லாம் போட்ல நிறையட்டும் என்று. එහෙම කිව්වොත් පිරෙන්නේ නැද්ද? அப்படி சொன்னா நிறையாதான் පිරෙනවා. நிறையும். බැරිද එතුමාට? அவருக்கு முடியாதா? මාළු ටික ඔක්කොම දැන් බෝට් එකට පලයන් කියලා කිව්වොනම් යයි මාළු ටික බෝට් එකට. மீன்கள் எல்லாம் அந்த போட்டுக்கு போன்னு சொன்னா දක දක ගාලා කියලා පණිය ඇතුළේ. அதெல்லாம் ஜக ஜகன்னு போயிட்டு நிறைஞ்சிருமே. නමුත් ඒසු වහන්සේ එහෙම කිව්වේ නැහැ. ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லல. ගෝලෙන්ට කිව්වා දැන් දාන්න දාලා එපා. இப்ப சீசர் சொன்ன උන්වහන්සේ வலையை කියපු போடுங்க. දේ කළ නිසා அவர் சொன்னதை செய்தபடியா අපි දකින විශාල මාළු අල්ලගත්තා. பிரதான மீன்களை பிடித்தார்கள். ஹalleluya. ඒ නිසා එතුමා කරන්න බැරි දෙයක් කියන්නේ. அவர் செய்ய முடியாதது ඒ சொல்லவில்லை. නිසා අපේ ජීවිතේ ක්‍රියාවක් අවශ්‍යයි. ஆகையால் எங்க வாழ்க்கையில ஒரு ඒ கிரியை ක්‍රියාව தேவை. තමයි යාඥාව. அந்த கிரியை தான் ஜெபம். හalleluya. ඔබ Hallelujah. යාඥා කරන්න. நீங்கள் ஜெபியுங்கள். ඔබ ආශිර්වාද වෙන්න ඔබ ජය ගන්න නම් நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட ඔබ ஜெயம் பெற සාර්ථක வேண்டும் වෙන්න என்றால், නම් ඔබේ ජීවිතේ යාඥාව තිබෙන්න. நீங்கள் பரிபூர்ணம் அடைய வேண்டும் என்றால் உங்க வாழ்க்கையில் ஜெபம் இருக்கணும். හalleluya. ஹalleluya. ඒක රාජලෝපත 17 වෙනි පරිච්ඡේදය අපි අවධානය බලනවා නම් ஒன்று ராஜாக்கள் 17ஆம் அதிகாரத்தை අපි நாங்கள் දකින பார்ப்போம் වැන්ද என்றால், මිස්ත්‍රිය விதவை සාගත ஸ்திரீ කාලේ பஞ்ச காலத்திலே එයාගේ නිවසේ තිබුණේ පිටි ටිකයි තෙල් ටිකයි. அவளோட வீட்டிலே மாவும் கொஞ்சம் எண்ணெயும் தான் එයා එළියට இருந்துச்சு. ගියා දර කෑල්ලක් ඇඳගෙන එන්න. வெளியே போன விறகு பிறக்கி வரும்படியாக මොනවාද? என்ன ඒ රොටිය පුච්චලා තමාගේ දරුවත් තමත් අවසාන වතාවට ඒ කාලේ මැරෙන්න. கடைசியாக அந்த அப்பத்தை சுட்டு அவர்கள் சாப்பிட்டு மரிக்கும்படியாக அவர்கள் இருந்தார்கள். හalleluya. Hallelujah. නමුත් එලියා මොනවද කියන්නේ? ஆனால் எலியா என்ன ඒ சொல்கிறார்? පිටි ටික මට දෙන්න. அந்த மாவை මට எனக்கு රොටියක් கொண்டு வா. හදලා ගේන්න. எனக்கு ஒரு அப்பத்தை ඒක செய்து එලියා கொண்டு வா. කියන්න ඕනද? அதை எலியா சொல்லணுமா? ඕනේ නෑ. தேவையில்லை. එලියා කිව්වනම් දැන් පිටි ඔක්කොම පිරෙන්න යනවා. அந்த மாவெல்லாம் தேல் நிரம்ப ஒக்கம் போகுது, பிறந்தன කියලා. எண்ணெய் எல்லாம் நிரம்ப போகுது என்று சொன்னார். වෙන්නේද? நடக்காதா? ඔබ තේරුම් ගන්න වෙන්නේ නැද්ද? நடக்காதா? හැබැයි ඔබට ඇදලා නැත්නම් වෙන්නේ නෑ. உங்களுக்கு விசுவாசம் இல்லாட்டி அது நடக்காது. ඔබ කියන මම යාඥා කළා நான் ஜெபித்தேன், මම දන්නවා මේක අන්ද අයින් වෙන්නේ නැහැ කියලා. எனக்கு தெரியும் இந்த மலை விலகாது என்று. හalleluya. අද සමාජයට අපේ ජීවිතේම இந்த තමයි. ஒரு சில எங்க வாழ்க்கையில அப்படித்தான். හalleluya. නමුත් ඒ සංසුක සැකනකොට நீ சந்தேகப்படாமல் කවුද යාඥා කරන්නේ ඇදහිල්ලේ? இந்த விசுவாசத்தோடு யார் ஜெபிக்கிறீர்களோ ඒ ඉදිරි මූදේ කියලා කන්ද වැටේ කියලා. அந்த மலை அங்கே கடல்ல போய் விழும் என்று ඒ சொல்கிறார். කියන්නේ අපේ ජීවිතේ න කඳු ප්‍රශ්න. எங்க வாழ்க்கையில இருக்கிற மலை போல ඔක්කොම කියලා අපේ பிரச்சனைகள் ඉදිරියේ කියලා මූදේ වැටේ. எங்களுக்கு முன்பதாக போய் கடல்ல விழும். හalleluya. Hallelujah. මේකට අවශ්‍යයි යාඥාව. இதுக்கு ஜெபம் தேவை. ඒ නිසා අපි දකිනවා එතන. நாங்கள் பார்க்கிறோம் அந்த இடத்திலே එදා එලියට තුමුණ ඔක්කොම වැඩි කරලා දෙන්න. எலியாக்கு எல்லாத்தையும் அதிகரித்து கொடுக்க නමුත් முடியுமா இருந்தது. එතන ක්‍රියාවක්. அங்கே கிரியை செய்தது. හalleluya. ஹalleluya. ඒ නිසා කිතුණු ජීවිතේ ජීවත් වෙන අපි. ஆக கிறிஸ்தவ வாழ்க்கையில் வாழ்கிற நாங்கள் අපි දැනගන්න අවශ්‍යයි. நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். අපේ ජීවිතේ අපි ආස්කම ලබන්න නම් நாங்கள் அற்புதத்தை பெற வேண்டும் என்றால் ස්වාමීන් වහන්සේ කිව්වදී අපි කරන්න ඕනේ. இயேசு கிறிஸ்து சொன்னதை நாங்கள் செய்ய එතුමා வேண்டும். කිව්වදී අපි කරන්නේ නැතුව அவர் சொன்னதை நாங்கள் செய்யாமல் කවදාවත් දෙවියන් වහන්සේගෙන් ඔබගේ ජීවිතයේ බලාපොරොත්තු වෙන දේ ඔබට ලබා ගන්න බෑ. ஒரு நாள் உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை பெற ඔබ முடியாது. යාඥා කරන්නේ නැතුව நீங்கள் ஜெபிக்காமல் කොතරම් ඇඬුවත් හරි நீங்க எவ்வளவு වැළපුණත් හරි, ஆளுந்தாலும் ඔබ புலம்பினாலும் සභාවට ආවත් හරි சபைக்கு நீங்க வந்தாலும் கூட වැඩක් නැහැ. வேலை இல்ல. ආමේන්. ආමේන්. යේසුස් වහන්සේ මොනවද කිව්වේ? இயேசு கிறிஸ்து என்ன ඔයගොල්ලන්ට சொன்னார்? මොනවද කිව්වේ? சீசர்களுக்கு என்ன சொன்னார்? අවදි ඉඳලා යාඥා. விழித்திருந்து ஜெபியுங்கள். හalleluya. Hallelujah. අපේ ජීවිතේ அப்படின்னா எங்க வாழ்க்கையில අවදි ඉඳලා අපි යාඥා. நாங்கள் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். උදෑසන නැගිටිනවාද? எத்தனை பேர் அதிகாலையில் කීයද අලුයම எழும்புகிறீர்கள்? නැගිටලා යාඥා எத்தனை பேர் කරනවාද? அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கிறீர்கள்? හalleluya. ඒක Hallelujah. ඔබ තමයි දන්නේ මම ආන්නේ නැහැ. அது உங்களுக்கு தான் தெரியும், அவர் கேட்பதில்லை. ඔබගේ අර්ධ සාක්ෂියෙන් ඔබ ආගන්න. உங்க இருந்த சாட்சியத்துல நீங்க உங்க අපි சாட்சியை අලුයම கேட்டுக்கொள்ளுங்க. නැගිටින්න நான் අවශ්‍යයි. அதிகாலையில අපි எழும்ப வேண்டும். ගමනක් විමනක් යන්න තියෙනවා නම් நாங்க ஒரு பயணம் போக இருந்தா අලුයම නැගිටිනවා නේද? அதிகாலையில் நாங்க எழும்புவோம். සමහර යාපනේ නැත්නම් වෙන කාට දුර යන්න දෙන කෝච්චියක කියලා අපි කියමු කෝච්චිය දෙකට තියෙන්නේ කියලා. 2 மணிக்கு ட்ரெயின் නැත්නම් හතරට තියෙන්නේ කියමු. 12 ඉඳලා නැගිටගෙන අපි දඟලනවා. நாங்க එහාට 12 ඉඳලා மணில මෙහාට. அங்க ඇයි? இங்கே නින්දයි. தூக்கம் කෝච්චිය போயிரும். මිස්සුනුත් වෙර ඇගියලා கோச்சி වෙර. மிஸ் ஆயினா அவ்வளவுதான் போய் முடிஞ்சு. යන්න තියෙන්නේ අතරට. நாங்க போக இருக்கிற නමුත් 4 12 ඉඳලා අපි කැරකෙනා நாங்க නැගිටලා. 12 மணில இருந்து நாங்கள் எழும்பி நடந்து கொண்டிருப்போம். Hallelujah. ஹalleluya. නමුත් අපේ යාඥාවට අපි කොයි තැන දෙනවද? எங்க ஜெபத்துக்கு நாங்கள் எந்த இடத்தை கொடுத்திருக்கிறோம்? ආමේන්. ஆமென். එනිසා අපි දැනගන්න අවශ්‍යයි. நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ජීවිතේ යාඥාව. வாழ்க்கையில் ஜெபம்
ආමේන්. ஆமென். දෙවෙනි කාරණාව. இரண்டாவது காரியம், හැම ඉරිදාවකම ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் සභාවට පැමිණෙන්න. சபைக்கு வர வேண்டும். හලෙලූයා. ஹalleluya. හැම ඉරිදාවකම ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ස්වාමීන් වහන්සේගේ පාමුලෙන්න. தேவனுடைய பாதத்தில் இருக்க வேண்டும். 2025 වසර இந்த 2025ஆம் வருடம் දෙවෙනි මාසේ. இந்த இரண்டாவது මේ மாதம் මාස දෙක ඇතුළත ඔබ කී දෙනෙක් මේ මාස දෙකම නොකඩවා සති 8 පල්ලි ඇවිල්ලා තියනවාද? இந்த 2 மாதத்துக்குள்ள இந்த 8 கிழமையும் தொடர்ந்து நீங்கள் யாரும் මේ கைவிடாமல் வந்தது මාසේ யார்? අවසාන ඉරුදිනේ ඉන්නේ. இந்த மாசத்தின் கடைசி ඒතර ஞாயிற்றுக்கிழமை මේ සති 3ක් ගෙවිලා இந்த තියෙනවා. 3 கிழமை ඒ கடந்திருக்கிறது. සති 3ම ඔබ කී දෙනෙක් දේව පාමුල ඇවිල්ලා இந்த තියෙනවද? 3 கிழமையும் எத்தனை பேர் தேவனுடைய பாதத்தில் නැත්නම් ඔබ வந்திருந்தீர்கள்? කියනද නිදහස්තර කාරණා? இல்லாட்டி நீங்க விடுதலை මට காரணம் කකුල් சொல்றீங்களா? කැක්කම, මට கால் ඔළුවේ வலி, කැක්කම, தலைவலி, මට බඩේ කැක්කම. வயிறு வலி. නැත්නම් මගේ ගෙදරට කට්ටියක් ඇවිල්ලා හිටියා. இல்லாட்டி எங்க வீட்டுக்கு அது மட்டும் வந்திருக்காங்க உதறவ சொந்தக்காரங்க. ஊன. எனக்கு நல்ல காய்ச்சல் හලෙලූයා. එහෙනම් මට ඒ නිසා මට එන්න බැරුව ගියා. ஆக எனக்கு வர ඔබ முடியாம දේව போனது. පාමුල නොවෙන්න ඕනේ. ඔබ ඉස්පිතාලේ ඉන්නවනම් පමණයි. நீங்க தேவனுடைய பாத்துக்கு வராமல் இருக்கணும். එහෙම ஆஸ்பத்திரியில නැත්නම් මේ இருந்தால் දේශය மட்டும்தான். අත්තර ඔබ රට ගිහිල්ලා ඉන්නවා. அப்படி இல்லாட்டி தேசத்தை விட்டு நீங்க வெளிநாடுகளுக்கு போயிருந்தா மட்டும்தான். හලෙලූයා. ஹalleluya. එහෙම නැත්නම් මේ අවට නැතුව ඔබ තූත්තුකුඩිය ගිහිල්ලා ඉන්න ඕනේ. அப்படி இல்லாட்டி நீங்க சுற்றி இல்லாமல் தூத்துக்குடிக்கு போயிருந்தா. හලෙලූයා. හalleluya. ඔබ ලංකාවේ කොතන හිටියත් இங்க හරි. இலங்கையில எந்த இடத்துல ඔබ இருந்தாலும் ඉර கூட දවසේ දේව පාමුල වෙන්න ඕනේ. ஞாயிற்றுக்கிழமை தேவனுடைய பாதத்துல இருக்க வேண்டும். හලෙලූයා. මම නෙමෙයි ஹalleluya. බයිබලේ කියන්නේ. வேதத்திலே சொல்லப்படுகிறது. මම උපදාන කිසි දෙයක් කියන්නේ නැහැ. பாஸ்டரே அவரே சொல்வதில்லை எதுவுமே. බයිබලේ තියෙන දේ මම කියන්නේ. வேதத்தில் இருக்கிறதை தான் சொல்கிறார். හලෙලූයා. ඔබට ஆமென். අසනීපද? உங்களுக்கு சுகவீனமா? 12 අවුරුද්දක් මාළේ රෝගයතු ස්ත්‍රිය. பெரும்பாடுள்ள ஸ்திரீ සමාජයෙන් කොන් කරලා තිබුණේ. சமுதாயம் ஒதுக்கப்பட்டு නමුත් வைத்திருந்தது. සුවය ලබා ගන්න කොහාටද ආවේ? சுகம் பெறுவதற்கு எங்கே කොහාටද வந்தால்? எங்கே ආවේ? வந்தால்? යේසුස් වහන්සේගේ පාමුලට ආවා. தேவன் இயேசு கிறிஸ்துவின் பாதத்துக்கு வந்தார். හලෙලූයා. ஹalleluya. අංශභාග රෝගියා. அந்த குஷ்டரோகி කොහාටද ආවේ? எங்கே එන්න வந்தார்? බෑ. வர முடியாது. 4 දෙනෙක් උස්සගෙන. 4 කොහාටද பேரை ගෙනාවේ? கொண்டு எங்கே கொண்டு යේසුස් வந்தார்கள்? වහන්සේ දේශනා කරන ස්ථාන. இயேசு கிறிஸ்து பிரசங்கம் பண்ணுகிற නිවසේ இடத்துல පිරලා හිටියා. වාල උළු ගලවලා බැස්සුවා එතන. ஜனங்கள் நிரம்பியிருந்தது கூரையை பிரித்துக் கொண்டு உள்ளே வைத்தார்கள். ආමේන්. ஆமென். අපි මොනවද කරන්නේ? நாங்கள் என்ன අපි செய்கிறோம்? ගෙදර ඉන්න. நாங்க வீடுகளிலே අද இருக்கிறோம். උන හරි අමාරු. ஐயோ எனக்கு கஷ்டம், காய்ச்சல். අඩ අයියේ මම හරි මාන්සියම. அது சரியான கஷ்டமா இருக்குது. මං කිව්වේ ඒක ඔබ ආච්චලා ඔබ සාතන්ගේ උගලට ඔබ අසු වෙලා තමයි ඉන්නේ. நீங்க அந்த சாத்தானின் அந்த ඒක இதுக்கு සාතන් அகப்பட்டிருக்கிறீங்க. කියනව කුමන්ත්‍රණයක් තමයි. அது சாத்தான் கொண்டு வர அந்த සමහර தந்திரம். සාතන් දැන් කියයි මට බයිනවා ස්වාමීනි මම නිසා නෙමෙයි එයා පල්ලිනාවේ. சாத்தான் சொல்வானா இருக்கும், என்னால அல்ல, அவன் සමහර வந்தது. සාතන් පැත්තක. சாத்தான் ஒரு பக்கத்துல இருக்கிறான். හalleluya. මේ අපේ දේවල් නිසා. நாங்க எங்கட අපි එදා காரியங்களுக்காக දවසේ අපි ප්ලෑන් කරන වැඩ දාගෙන. நாங்க வேலைகளை போடும் பிளான் பண்ணி கொண்டிருப்போம். හalleluya. ஹalleluya. ඔබ දැනගන්න. ஆனால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், දවස ලං වෙලා තියෙනවා. நாள் சமீபம், காலம் சமீபமாய் இருக்கிறது. ස්වාමීන් වහන්සේ කොයි මොහොතේ පැමිණෙන්නවද කියලා අපි දන්නේ නැහැ. ஆண்டவர் எந்த நிமிஷத்தில் வருவார் என்று தெரியாது. ඒපුර පොත 10 වෙනි පරිච්ඡේදයේ 25 වෙනි පදේ කියනවා. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் ඒ 25வது දවස වඩා ලං වන බැවින් அந்த நாள் சமீபமாய் අපේ இருக்கிறபடியால் රැස්වීම අත්නෑර எங்களுடைய காரியங்களை கைவிடாமல் අපි එකිනෙක කෙනාට අවවාද කරමු நாங்கள் කියලා. ஒவ்வொருவருத்தருக்கும் ஆலோசனை சொல்வோம் என்று. සමහරුන්ගේ පුරුද්ද ලෙස අපේම රැස්වීම අත්නෑර ඒ දවස ලංවන බව නුබලාට පෙනෙන ප්‍රකාරයට වඩා එකිනෙකාට අවවාද කරමු. අවවාද කරන අවවාද දැන් මම ඔබට දෙන්නේ අවවාදයක්. உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறார். ඔබට මම තරහා නෑ ඔය එක්ක මම. உங்களோட கோபம் இல்லை, මම අවවාද කරන අනුශාසන කරනවා. உங்களுக்கு ஆலோசனை මොනවද කියන්නේ? சொல்கிறார். என்ன ඔබ சொல்றார்? පිළිගන්නේ ඔබේ වැඩ. நீங்க ஏற்றுக்கொள்கிறது உங்களுடைய ඉරිදා விருப்பம். වෙලාවට පල්ලි එන්න. இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரத்துக்கு හැම அழைத்து ඉරිදාම வாங்க. පල්ලි එන්න. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அழைத்து අත්හරින්න வாங்க. එපා. கைவிட வேண்டாம். ඔබ ඉරිදා එක ඉරිදාවක් ඔබ පල්ලි එන්නේ අත්හැරියා නම් ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்க கைவிட்டால் ඔබගේ ආශිර්වාදයේ දස ගුණයකින් පස්සට තමයි යන්නේ. உங்க ஆசீர்வாதம் 10 விதமாக பின்னாலே தான் ඒක போகும். බයිබලෙම අද්දුරු දෙයක්. வேதத்திலே அது கண்ட காரியம். හalleluya. ඒ නිසා ඔබ දැනගන්න. ஆகையால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். අසනීප නම් හරි අනේ මම උස්සගෙන යන මම පල්ලි යන්න ඕනේ. நீங்க சுகயினமா இருந்தா என்ன ඔයා தூக்கிட்டு උස්සගෙන போங்க, යන්න. நீங்க ஒரு මම එනකොට නැගිටලා යන්න. நீங்க போகும்போது எழும்பி போவீங்க. ආමේන්. ஆமென். ඒ ඇදහිල්ල ඔබට அந்த තියෙනවා. விசுவாசம் உங்களுக்கு මන්ද இருக்கும். මෙතන හාස්කමේ නිවසක්. இங்க அற்புதத்தின் வீடு. සභාව කියන්නේ හාස්කමේ නිවස. சபை என்றால் அற்புதத்தின் வீடு. හalleluya. ඔබට ஹalleluya. හාස්කම ලබන්නට පුළුවන්. உங்களுக்கு අற்புதத்தை பெற ඔබ முடியும். එන්නව ආකල්පය අරිවිදිරි තියෙන්න අවශ්‍යයි. நீங்க வருகிற அந்த சிந்தனை சரியாக இருந்தால். හalleluya. ஹalleluya. ඒ නිසා කිතුණෙක් සාර්ථක වන්න නම් ஒரு கிறிஸ்தவன் பூரணமாக හැම வேண்டும் ඉරිදාම என்றால் දෙවියන් වහන්සේගේ පාමුල ඉන්න ඕනේ. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தேவனுடைய මේක பாதத்தில் இருக்க දෙවියන් வேண்டும். වහන්සේගේ දේව අණක්. இது தேவனுடைய தேவ கட்டளை. ஹalleluya. ஹalleluya. அது ஒரு கட்டளை. අද ගොඩාක් අය මේකටත් නිදහස්තර කාරණා කියනවා. இந்த அநேகர் இதற்கும் விடுதலை காரணம் ඔබ சொல்கிறார்கள். සභාවට ඉරිදා එන්නේ නැත්නම් இந்த சபைக்கு ஞாயிற்றுக்கிழமை வராட்டி ඔබ අන ආරක්ෂිතයි. நீங்க அந்த கட்டளையை ඒ கைவிட்டவர்கள். කියන්නේ ඔබගේ ආරක්ෂාව නැහැ. ඔබ අන ආරක්ෂිත කියන්නේ ඒකයි. ஆகையால் தான் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. හalleluya. මම Hallelujah. ඔබට බය කරන්න කියනා உங்களை නෙමෙයි. பயப்படுத்த சொல்லவில்லை. හalleluya. Hallelujah. ඔබට බය කරන මම කියන්නේ. உங்களை මම பயப்படுத்த බයිබලේ
තිබෙන දේ ඔබට කියන්නේ. வேதத்தில் இருக்கிறதை சொல்கின்றார். ඔබ බලන්න ගෙදර ගිහලා නික්මා පොත 20 8 ඉඳලා 10 වෙනකම්. யாத்ராகமம் 20 8ல இருந்து நீங்க பாருங்க. නික්මා පොත 20 වෙනි පරිච්ඡේදයේ 8 ඉඳලා 10 වෙනකම් ගෙදර ගිහලා බලන්න. நீங்க யாத்ராகமம் 20ஆம் அதிகாரம் 8ல இருந்து පොත දෙවෙනි පරිච්ඡේදයේ 3 වෙනි පදේ බලන්න. ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை பாருங்க. හලෙලූයා. හලෙලූයා. මට ගොඩක් කතා කරන්න පුළුවන් මට මේ නමුත් මම කෙටියෙන් ඔබට කියනවා. உங்களுக்கு சுருக்கமாக சொல்கின்றார். අපි තුන්වෙනි කාරණා දෙස්සේ අපි යමු. மூன்றாவது காரியத்துக்கு போவோம். තුන්වෙනි කාරණාව. மூன்றாவது காரியம். ඔබ සාර්ථක වන්න නම් நீங்க முழுமையடைய ඔබ வேண்டும். දෙවියන් වහන්සේගේ වචනය දිනපතා ඉගෙන ගන්න ඕනේ. நீங்கள் தினந்தோறும் தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள வேண்டும். හලෙලූයා. ஹalleluya. ඊතාවලේ පළවෙනි පරිච්ඡේදයේ சங்கீதம் முதல் அதிகாரம் 2 3 මොනවාද කියන්නේ? 2 3 என்ன சொல்றது? එතුමාගේ ව්‍යවස්ථාවේ රෑදවල් එතුමාගේ ව්‍යවස්ථාව රෑදවල් මෙනෙහි කරන මනුෂ්‍යයා. அவருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன். ඔව් ආශිර්වාද ලද්දා මනුෂ්‍යයා. பாக்கியவான் என்று சொல்லப்படுகிறது. හලෙලූයා. ஹalleluya. එතන කරුණ පහක් කියනවා. 5 காரியம் ඔබේ சொல்லப்படுகிறது. ජීවිතේ කොහමද ආශිර්වාද ලබන්නේ කියලා. உங்க வாழ்க்கையில எப்படி ඔබ ගෙදර ගිහලා මෙනෙහි කරලා බලන්න. කියවලා බලන්න. வாசித்து பாருங்கள். මම නෙමේ බයිබලයේ කියන්නේ. வேதத்திலே சொல்லப்படுகிறது. එතුමාගේ ව්‍යවස්ථාව රෑදවල් මෙනෙහි කරනවා. அவருடைய வேதத்தில் இரவு අපි රෑ பகலும் පැත්තකට දාමුකෝ தியானமாய். දවල් මෙනෙහි කරනවා. උදෑසන මෙනෙහි කරනවා. பகல் நாங்கள் காலையில தியானிக்கிறோமா? හලෙලූයා. ඔබ කියවනවද? நீங்க வாசிக்கிறீங்களா? ගීතාවල 119 105 මොනවද කියන්නේ? சங்கீதம் 119 ඔබගේ වචනේ මාගේ පාදයට පානක් මාගේ මාවතර එළියක් කියලා කියනවා. உமது வார்த்தை என் கால்களுக்கு தீபமும் என் வழிக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. හලෙලූයා. ஹalleluya. ඒ නිසා කිතුණු ජීවිතේ ජීවත් වෙන්න අපි. ஆகிய கிறிஸ்தவ வாழ்க்கையில் வாழ்கிற ඔබ நாங்கள் සාර්ථක භාවය நீங்கள் කියන්න. මුළුමය අடைய ගීතාවලියේ வேண்டும். පළවෙනි පරිච්ඡේද 2 3 ඉක්මන් කරලා. තත්කාල කියවන්න. சங்கீதம் 1 2 3 ස්වාමින්ගේ ව්‍යවස්ථාවේ ප්‍රීති වන්නා වූ උන්වහන්සේගේ ව්‍යවස්ථාව රෑදවල් මෙනෙහි කරන්නා වූ මනුෂ්‍යයා ආශිර්වාද ලද්දේය. ආ. ඔහු දිය ඇලවල් ළඟ හිඳ වූ නියම කාලයට පළ දෙන නොමැලෙන කොළ ඇති ගසක් හා සමාන වන්නේය. ඔහු කරන සියල්ල සඵල වෙයි. ඕක කරන සියල්ල සඵල වෙයි. செய்கிற எல்லாம் வாய்க்கும். හලෙලූයා. හalleluya. ඕක කරන සියල්ල සඵල වෙයි. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். අපි පත්‍ර කෑල්ලක් අපි වික්කත්තර ඒකත් දෙවනස් ආශිර්වාද කරා. பேப்பர் எடுத்து நாங்க வித்தாலும் அதை தேவன் අපි ஆசீர்வதிப்பார். කීරද විකුණන්නේ ඒකත් දෙවනස් සාප කරා. கீரை ආශිර්වාද விக்கிறோமா, කරා. அதையும் தேவன் ஆசீர்வதிப்பார். කීර මිටිය විකුණන අපිව කීර එක්ස්පෝර්ට් කරන කෙනෙක්ට පත් කරා. கீரை விக்கிற எங்களை தேவன் මම எக்ஸ்போர்ட் ඔක්කොම කීර பண்றோம். මෙතන ගෙනල්ලා கீரைகள் எல்லாம் ඊට පස්සේ මම තමයි බෙදා හරින්නේ කියලා. இவர் தான் இதெல்லாம் මගෙන් එල්ල ගනි. இவரிடம் வந்து எல்லாம் வாங்குவாங்க. හලෙලූයා. ஹalleluya. හලෙලූයා. හැබැයි මම වික්කේ කලින් මොකද? முதல்ல කීර வித்தது எப்படி? එක්කෙනෙක් කෙනාගේ ළඟින් අරගෙන ඇල්ල මම කීර දාගෙන කීර කියන වික්කා. எப்படி நாங்க ගෙවල් ගානේ ගන්න ඕන 50 කියලා. எடுங்களோட 50 ரூபா 50 ரூபா ඒව වික්කව මාම அப்படி வித்தா දැන් මොනවද இப்ப කරන්නේ? என்ன ස්වාමීන් වහන්සේ මම ආශිර්වාද தேவன் அவரை කරා. ඔක්කොම කීර ලොරි ගාලා මෙතන බානවා. எல்லா මම லொரிகளும் තමයි கீரை බාර கொண்டு ගන්න. வந்து அவர் தான் ඊට පස්සේ මගෙන් තමයි ආයිලා මාත්‍යා කවට කීර මිටි 50ක් දෙන්න 100ක් දෙන්න අර ලොරියට මෙච්චර පටවන්න කියලා. அவரிடம் வந்து தான் எல்லாம் கீரை எல்லாம் வாங்குவாங்க. எனக்கு இவ்வளவு தாங்க அவ்வளவு தாங்கன்னு சொல்லி හලෙලූයා. விட்டுருவார்கள். මේක තමයි ඇත්ත කාරණා. தான் உண்மையான கதை. ඔබ කරන සියල්ල සඵල වෙයි. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். ඒකෙන් කිව්වර කියන්නේ මේ කුඩු වික්කුත් සඵල වෙයි කියලා. அதுல සඵල சொல்ல වෙයි කුඩු වික්කුත්. ඉක්මනට දියුණු වෙන්න පුළුවන්. சீக்கிரமா முன்னேறலாம். හැබැයි මහලු උළු ගෙදරත් ගණන් කරන්න වෙවි. මහලු ගෙදර මායිරු ගෙදර කියන්නේ ඉර ගෙදර ඉර. சிறைச்சாலையில ඔව් එතෙන්ටත් යන්න පුළුවන්කම ලැබෙයි. අංගේ පොකේ. එතෙන්ට නොගියත් හරිය අපායට අනිවාර්යෙන්ම යනවා. அங்க போவாட்டி நரகத்துக்கு கட்டாயமா போவாங்க. හලෙලූයා. හalleluya. ඒ නිසා වචනේ තියෙන දේ අපි කරන්නේ. வார்த்தையில் இருக்கிறத நாங்க මම செய்யணும். නෙමෙයි කියන්නේ. பாஸ்டர் எல்லாம் சொல்றது ස්වාමීන් වහන්සේ තමයි කියන්නේ. ஆண்டவர் தான் சொல்கிறார். ඔබ කරලා බලන්න. நீங்க செஞ்சு මම பாருங்க. නුඹ මේ විදිහට ආශිර්වාද කරනවා. நான் இப்படியா உங்களை ஆசீர்வதிப்பேன். හලෙලූයා. ஹalleluya. හලෙලූයා. හalleluya. ඒ නිසා යේසුස් වහන්සේ කිව්වේ නෑ. இயேசு கிறிஸ்து சொல்லவில்லை. හැම මාසෙම නුඹ මගේ සභාවට ඇවිල්ලා ලක්ෂ 2ක් දීපන්. எல்லா மாதத்துல என் சபைக்கு එවිට මම නුඹ ආශිර්වාද කරනවා. එහෙම කියලා තියෙනවද? ඔය හරි බයිබලේ කියලා තියෙනවද? அப்படி මට ලක්ෂ 2ක් දීපන් ලක්ෂයක් දීපන්. 1 லட்சம் தா 2 லட்சம் தானே මම නුඹ ආශිර්වාද කරන්න நான் உன்னை කියලා. ஆசீர்வதிப்பேன் என்று. හලෙලූයා. හalleluya. නැත්නම් කොහොද නුඹ දවසට පැය 5ක් දනගාගෙන හිටපන් මම නුඹ ආශිර්වාද இல்லாட்டி කරන්න 5 மணித்தியால நீ முழங்கால் போட்டு இரு நான் உன்னை එහෙම කියලාද ஆசீர்வதிப்பேன். බයිබලේ? அப்படி சொல்லிருக்காரா? නෑ, එහෙම කියලා නෑ. அப்படி சொல்லல. මම කියන්නේ ඒක ඔබට ලියලා තිබෙන දේ ඔබ බලලා ඔබ ඒ දේ කරන්න ඒක අනුගමනය කරන්න. நீங்க எழுதியிருக்கிற காரியத்தை பார்த்து அதன்படி එවිට செய்யுங்க. ඔබ සාර්ථක මිනිසෙක් அப்பொழுது වෙයි. நீங்க பரிபூர்ணமான மனுஷனாவீர்கள். ඔබ අද ஹalleluya. දවසේ ආපු දේශනාව நீங்க இந்த நாள் கேட்ட නැවත பிரசங்கம் YouTube එකට කියලා නැවත ඒක බලන්න. நீங்க மீண்டும் ඔබලා. அதை போய் YouTubeல போய் பாருங்க. හලෙලූයා. ஹalleluya. හලෙලූයා. ඒක ආශිර්වාදය. මම හිතන්නේ ආශිර්වාද. ඔබ බලනවාද කියලා. நீங்க பாக்குறீங்களோ හැබැයි මම தெரியாது. දාපු දේශනාව සමහර වෙලාවට ආම් පරක්කුල එන්නේ මම ඔබලා දාලා බලා අහනවා. அவர் பண்ணின அந்த මොනවාද பிரசங்கம் මේක තියෙන වැරදි මගේ ජී මම මොනවාද මගේ අඩුපාඩු තියෙන්නේ. என்ன இதுல குறைபாடு இருக்கிறது என்று பார்ப்பார். හලෙලූයා. ஹalleluya. මම හිතන්නේ ඔබ අහයි කියලා. நீங்க ඉස්සලා අපේ கேக்குறீங்க. සභාවේ අපේ දේශනා කරන්න ඕනේ. எங்கட சபையில எங்கட பிரசங்கத்தை நாங்க සමහර ඔබ கேட்போம். වෙන වෙන දේවල් ඔබ ලාගෙන ආගෙන ඉන්නවා. வேற வேற பிரசங்கங்கள் எல்லாம் கேட்போம். හලෙලූයා. Hallelujah. හලෙලූයා. Hallelujah. නමුත්
ජීවිතය අපි සාර්ථක නම් வாழ்க்கையில் நாங்கள் අපි முழுமையடைய வேண்டும் ඉන්නා වූ என்றால் සභාවේ අපි ජීවත් වෙන්න நாங்க අවශ්‍යයි. இருக்கிற சபையிலே வாழ வேண்டும். ஹalleluya. මේ වචන අපි ඉගෙන ගන්න ඕනේ. வார்த்தையை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். හalleluya. ஹalleluya. ඒ නිසා වචනේ ඉගෙන ගන්න ඕනේ. வார்த்தையை கற்றுக்கொள்ள එතකොට வேண்டும். අපට පුළුවන්කම ලැබෙනවා. அப்போது எங்களுக்கு முடியும். ලියා තිබෙන දේ අපට කර ක්‍රියාවට எழுதி නම. இருக்கிற காரியத்தை එවිට நாங்கள் අපි கிரியைகள் සාර්ථක செய்யலாம். කිතුණෙක් වේ. அப்பொழுது நாங்கள் பரிபூர்ண கிறிஸ்தவனாய் மாறுவோம். හalleluya. ஹalleluya. ක්‍රියාපොත 20:32 அப்போஸ்தலர் 20:32 ගෙදර බලන්න පවුල් තුමා එදා සභාව දෙවියන් වහන්සේගේ වචනෙට තමයි බාර කළේ. பவுல் அன்று சபையை தேவனுடைய வார்த்தைக்கு தான் ஒப்பு පවුල් கொடுத்தார். තුමා பவுல் සභාව சபையை සභාවිනෝ සෙනග சபையில் இருக்கிற ஜனங்களை මොනාර්ථ කැප කළේ? එදற்கு දෙවියන් අර්පණිத்தார். වහන්සේගේ වචනෙට. தேவனுடைய வார்த்தைக்கு. හalleluya. ஹalleluya. එහෙනම් අපේ ජීවිත අපි කැප කරන්නේ තුමාගේ වචනෙට. அவருடைய வார்த்தைக்கு எங்க வாழ்க்கையை நாங்கள் அர்ப்பணிக்க வேண்டும். වචනේ ඉගෙන ගන්න. வார்த்தையை நீங்கள் ඒක கற்றுக்கொள்ளுங்க. තමයි ඔබගේ ජීවිතේ ඔබට පහනක් වෙන්න දිනපොත. அதுதான் உங்க வாழ்க்கையில் விளக்காய் இருக்கும். හalleluya. ஹalleluya. අතරණි කාරණාව. நான்காவது මයික් කරලා කියන වෙලාව නිසා. வேற போறபடியா අතරණි சீக்கிரம். කාරණාව. நான்காவது காரியம் වචනේ භාවනා කිරීම සහ කතා කිරීම. வார்த்தையை தியானிப்பது அதோடு கூட பேசுவது. අලේ කියවන්න ඕනේ. முதல் வாசிக்கணும், අප ඉස්සලකෝ වචනේ ඉගෙන ගන්න ඕනේ. வார்த்தையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று අතරණි சொன்னோம். කාරකන වචනේ භාවනා කරන්න ඕනේ. வார்த்தையை நாங்கள் தியானிக்க අපි வேண்டும் என்று சொல்லுகிறோம். කලාවට ගිහලා ගහක්කල වාඩි වෙලා මෙහෙම දාලා මෙහෙම කරන්නේ. අපි භාවනා කරන්න ඕනේ. நாங்க දකින භාවනා කරන දැකලා තියෙනවනේ. நாங்க அந்த ඒගොල්ලෝ முனிவர்கள் භාවනා කරනවා. කොහොමද? රහත් වෙන්න. அந்த காடுகள்ல போயிட்டு அந்த முனிவர்களை போல நாங்கள் හalleluya. தியானிக்க வேண்டும். හොඳයි. அது நல்லது. අපි කොහොමද රහත් වෙන්නේ? நாங்க எப்படி போவது அப்படி? කොහොමද රහත් වෙන්නේ ෂාම්පෝල්? எப்படி நாங்கள் අපි அப்படியா පුරා மறைவது? කරන්නේ බයිබලයේ කියන වචනේ භාවනා කරන්න ඕනේ. வார்த்தையை தியானிக்கும்படியாக சொல்லுகிறேன். හalleluya. ஹalleluya. අපිට භාවනා කරන්න නැතුව අපිට රහත් වෙන්න බෑ. எங்களுக்கு தியானிக்காமல் அங்கே අපි பறந்து போக භාවනා முடியாது. කරන්න ඕනේ. நாங்கள் අපි මේ භාවනා කර වචන අපි කතා කරන්න ඕනේ. நாங்கள் தியானித்த அந்த வார்த்தையை பேச வேண்டும். හalleluya. ஹalleluya. යෝසපොත පළවෙනි පරිච්ඡේදය 8 වෙනි පදේ මොනවද කියන්නේ? யோசுவா முதல் தேவன் அதிகாரம் 8வது வாசிக்க. வசனம். தேவன் මේ சொல்கிறார், ව්‍යවස්ථා නුඹේ මුඛෙන් පානෝවා. இந்த வார்த்தை உன் வாயை விட்டு விலகாமல் ලියා இருக்கட்டும். තිබෙන දේවල් රෑදාවල් இந்த මෙලේ කරන බලාගන්න. நீ இரவும் பகலுமாக அந்த காரியங்களை ඒ නුඹ தியானிக்கும். වමඩත් දකුණට නොවරෙන්න. நீ அதிலிருந்து வலமிடம் නුඹ சாயாமல் இரு. ශක්තිමත් ධෛර්යමත් ඉන්න. நீ பலனோடு பலனாய் මම இருக்க නුඹේ வேண்டும். කවදාකවත් තාක් நான் නොවන්නේ. உன்னை விட்டு விலகுவதில்லை. හalleluya. ஹalleluya. හalleluya. Hallelujah. ඒක කඩපාඩමින් කියන්නේ. ஏன் அதை வாய்ப்பாடாக சொல்கிறார்? හalleluya. Hallelujah. අපි කියවන නිසා. நீங்கள் அதை ඒක வாசிக்கிறபடியா, භාවනා කරන நாங்கள் அதை නිසා. தியானிக்கிறபடியா මොනවද වෙන්නේ? என்ன நடக்கிறது? එවිට ඔබගේ මාර්ගය සඵලවත් அப்போது உங்க වෙන්න. வழிகள் செவ்வையாகும். හalleluya. ஹalleluya. මේක ඒ දෙවියන් වහන්සේ යෝසුවට කියපු දේ. ஆகையால் அது தேவன் யோசுவாக்கு சொன்ன காரியம். හalleluya. ඒ නිසා මේ උදෑසන මේ වනාත්මක සභාවේ ජීවත් වෙන ඔබටත් මටත් දෙවියන් වහන්සේ කියන දේ. இந்த கால நேரத்தில் தேவன் வனாத்ம சபையில் வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் சொல்கிற காரியம். අපිට සුබ සිද්ධ වෙන්න නම් எங்களுக்கு நன்மை අපි உண்டாகும். භාවනා කරන්න ඕනේ. நாங்கள் தியானிக்க வேண்டும். අපි වචනේ මුකෙන් කතා කරන්න நாங்கள் ඕනේ. வார்த்தையை வாயிலிருந்து பேச வேண்டும். හalleluya. ஹalleluya. කොහොමද අපි භාවනා කරන්නේ? எப்படி நாங்கள் தியானிப்பது? අමාරු දෙයක් නෙමෙයි. கஷ்டமானதல்ல. ඊතාලේ 23 බලන්න. சங்கீத එතන 23 කියන பாருங்கள். ස්වාමීන් වහන්සේ මගේ ඩේරාය. கர்த்தரின் மேய்ப்பராய் මට இருக்கின்றார். ඉගයක් නොවන්නේ. நான் தாழ்ச்சி அடையேன். හalleluya. මේක Hallelujah. ලේසි පදයක් නේ. இது ஒரு இலகுவான මේක வார்த்தை. කියවන්න. வாசி. පළවෙනි පාර කියවන්න අයියෙන්. முதலாவது දෙවෙනි சத்தமா පාර ටිකක් ස්ලෝ කියවන්න. ස්ලෝவாக තුන්වෙනි இரண்டாவது පාර ඉමින් කියවන්න ඉමින්. மெதுவாக ඊපස් මොනවද வாசி. වෙන්නේ? அப்புறம் நடக்கும். ඔබ නියඬ මෙනෙහි කරන්න. அமைதியாக அந்த මොනවද මෙතන வார்த்தைகளை කියන්නේ? எடுத்து தியானிங்க. ස්වාමීන් වහන්සේ මගේ ඩේරාය. கர்த்தரின் மேய்ப்பர். හalleluya. ඔබ දන්නා බැටළුවෝ ஆடுகள் කවදාවත් එන්නරෙන් කැම ඉල්ලනද? மேய்ப்பரிடம் சாப்பாடு கேக்குமா? ඉල්ලනද කැම? கேக்குமா சாப்பாடு? ඉල්ලන දැකලා තියෙනවද? கேக்குறது නෑ. එන්නේර තමා. மேய்ப்பன் නිල් ගොදුරු බිම් මත ගෙනියන්නේ. அந்த புல்லுள்ள இடங்களுக்கு கொண்டு போவான். හalleluya. ஹalleluya. හalleluya. ஹalleluya. ඉතින් අපි වචනේ අපි මෙනෙහි කරනවා නම් வார்த்தை நாங்கள் ස්වාමීන් தியானிப்போம் වහන්සේ என்றால் පොත දෙනකට ගෙනියයි. தேவன் நல்ல இடங்களுக்கு எங்களை கொண்டு போவார். හalleluya. මේ ஹalleluya. වචනේ තියෙන ගැඹුරු අභ්‍යන්තර ඔබ විග්‍රහ කරලා බලනවා නම් මේක ඇතුළට යනවා නම් இந்த வார்த்தையில் இருக்கிற இந்த ஆழமான கருத்துக்களை நீங்கள் அறிவீர்கள் என்றால் මට හිගකම පමණක් නොවේ. இதுல அர்த்தம் வந்து මගේ ஏழ்மை මුළු மட்டுமே தான். ජීවිතේම දෙවියන් වහන්සේ බලාගන්න. வாழ்க்கையே தேவன் தான் என்று. හalleluya. ஹalleluya. මගේ මුළු අනාගතේම என் මගේ முழு ජීවිතේ எதிர்காலம். අන්තිම හුස්ම දක්වා கடைசி மூச்சு வரையும் මගේ එඬේරා මට මක පෙන්නයි. என் மேய்ப்பன் මාව என்னை බලාගනි. என்னை මගේ பார்த்துக் கொள்வார். අවශ්‍යතාවය සපයා என் දෙයි. தேவையை මට சந்திப்பார். නිසි වෙලාවෙ මට කෑම දෙයි. ஏற்ற நேரத்தில் නිසි சாப்பாடு වෙලාවෙ தருவார். මගේ ලොම් කපලා මට තෙල් ගායි. ஏற்ற நேரத்தில் என் முடிகளை வெட்டி அதற்கு எண்ணெய் பூசுவார். හalleluya. එඬේරා ඒ බැටළුවන්ගේ ලොම් කැපුවේ නැත්නම් නිසි කාලේ. அந்த மேய்ப்பன் வந்து அந்த ලොම් කපලා මට තෙල් ගානවා. அந்த மயிர்களை வெட்டாவிட்டால் எண்ணெய் பூச வேண்டும். හalleluya. ஹalleluya. ඉතින් ඒකයි මේක තේරුම. அதுதான் அர்த்தம். එඬේරා කියන විට ඒ මේපන என்று சொல்லும்போது එඬේරා මට ඉගයක් වන්නේ. கர்த்தரின் மேய்ப்பர் எனக்கு ඔබ තේරුම් தாழ்ச்சி ගන්න. அடையேன். அதை ඔබගේ புரிந்து මුළු கொள்ள. ජීවිතේම එතන තමයි உங்க வாழ்க்கையே அங்கே தான் இருக்கிறது. ස්වාමීන් වහන්සේ හැම දෙයක්ම බලාගන්න. தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் ඔබගේ හැම கொள்வார். දෙයක්ම අවශ්‍ය නිසි වෙලාවේ නිසි කලට ඔබට දෙයි. ஏற்ற காலத்தில் ஏற்ற நேரத்தில் எல்லா බැටළුවන්ට தேவைகளையும் කෑම தருவார். දෙන්න, නාවන්න, ගාලට ඇතුල් කරන්න. அந்த ஆடுகளுக்கு சாப்பாடு கொடுக்க, බැටළුවා அதை කියන්නේ குளிப்பாட்ட, මගේ ලොම් කපන්න, මාව ගාලට ඇතුල් කරන්න, මට කෑම දෙන්න, මාව නාවන්න, அந்த ஆடு මට තෙල් දාන්න, දැන් මාව කසනවා. எனக்கு ஆடு சொல்லாது எனக்கு சாப்பாடு தாங்க,
வாங்க எனக்கு என்ன பூசுங்க அப்படின்னு சொல்லாதது. හලෙලුයා. ஹalleluya. තේරුම් ගන්න. පුරුදු එඬේරා කොල්ලුங்க. එච්චර දේවල් කරන මනුෂ්‍ය එඬේරා. மனித மேய்ப்பனே තමන් அவ்வளவு බලා ගන්න බැටුලන්ට එච්චර දෙයක් தான் කරනවා. பார்க்கிற அந்த ஆடுகளுக்கே அவ்வளவு අපගේ செய்கிறார். සර්වබලධාරී ස්වාමීන් වහන්සේ දෙවියන් වහන්සේ. எங்களுடைய சர்வ வல்லமையுள்ள தேவன். ඒ එඬේරා අපිව කොතරම් අපි ගැන සලකනවා. அந்த மேய்ப்பர் எங்களை எவ்வளவாய் பார்ப்பார். ஹalleluya. කොතරම් අපිව සුරක්ෂිත ලෙස රැක බලා ගන්න. எவ்வளவா எங்களை பாதுகாப்போடு பாதுகாத்துக் கொள்வார். හිතලා බලන්න. நினைச்சு ඒකයි பாருங்க. භාවනා කියන්නේ. அதுதான் தியானம். ඕක විග්‍රහ කරලා බලන්න මේක அதை මොනවද நீங்கள் කියන්නේ. யோசிச்சு பாருங்க. ඒක මේ මුළු බයිබලෙම මෙනෙහි කරන්න බා. බයිබලයේ කියවන්න පදයක් අරගෙන ඔබට අදවතර දැනුණ දේ ඔබ අරගෙන මෙනෙහි කරන්න. உங்களுக்கு அந்த உங்க இருதயத்துக்கு கேட்ட அந்த வார்த்தையை දෙවියන් எடுத்து நீங்க වහන්සේ ඒ තුලින් ඔබගේ ජීවිතේට කතා කරනවා. ஆமென். அந்த அதற்குள்ளாக தேவன் உங்களோடு பேசுவார். හalleluya. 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 ඒ නිසා දෙවියන් වහන්සේ කවදාත් தேவன் ஒருபோதும் එතුමාගේ පොරොන්දු වලින් එතුමා ඈත් වෙන්නේ නැහැ. அவருடைய பொருத்தனை விட்டு එතුමා விலகுவதில்லை. කවදාත් ඔබ මට තිබෙනා වගකීම් එතුමා පැහැර අරින්නේ නැහැ. அவர் உங்களுடைய என்னுடைய கடமைகளை அவர் கைவிடுவதும் අද இல்லை. මනුෂ්‍යයා තමන්ගේ වගකීම් පැහැර අරිනවා. மனுஷன் அவர்களுடைய கடமைகளை ඒගොල්ලෝ கைவிடுகிறார்கள். දුන්නා පොරොන්දු ඒගොල්ලෝ අමතක කරනවා. அவர்கள் சொன்ன பொருத்தனைகளை அவர்களுக்கு மறந்து போகிறார்கள். හalleluya. ஹalleluya. නමුත් ஆனாலும் දෙවියන් වහන්සේ කවදාකත් තුමාගේ පොරොන්දු අත්හරින්නේ தேவன் ஒருபோதும் அவருடைய பொருத்தனைகளை கைவிடுவதில்லை. හalleluya. ஹalleluya. එදා අපි දකිනා බයිබලෙ බලන විට வேதத்தில் நாங்கள் பார்க்கும்போது දෙවියන් ආදම් සයව වැරදි කළා. ஆதாம் ஏவாளும் தவறு செய்தார். නමුත් ස්වාමීන් වහන්සේ ආදම් සයවට සාප කළාද? தேவன் சபித்தார் කාටද அவர்களை. සාප කළේ? யாருக்கு சபித்தார்? කාමකමනේ. யாருக்கு சபித்தார்? ආදම් සයවට දෙවන සාප කළේ. ஆதாமையும் ஏவாளையும் சபிக்கவில்லை. හalleluya. හalleluya. ස්වාමීන් වහන්සේ ආදම් සයවට ආශිර්වාද කළා. ஆதாம் ஏவாளையும் ஆசீர்வதித்தார் ஆண்டவர். ආදම් ජීවත් වුණා පොළොවට තමයි සාප කළේ. ஆதாம் வாழ்ந்த அந்த பூமிக்குத்தான் சபித்தார். හalleluya. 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 ඒ නිසා තමයි අපි හැමදාම කටුපා ගන්න. ஆகையால் தான் நாங்கள் முள்களை மிதித்துக் கொண்டிருக்கிறோம். හalleluya. ஹalleluya. නමුත් ஆனாலும் ස්වාමීන් වහන්සේ අපව தேவன் ඒ எங்களை කටු අතරින් හොඳ තැනකට එතුමා අපව දිනපතා අපේ එඬේර ගෙන அந்த යනවා. முள்ளுகள் மத்தியில எங்களை நல்ல இடத்துக்கு கொண்டு போய் எங்கள் மேய்ப்பர் கொண்டு හalleluya. ඒ போகிறார். නිසා මම දුප්පත් නෑ. ஆகையால் நான் ஏழை இல்லை. මම දිලුඳු නෑ. நான் ஏழ்மை இல்லை. හalleluya. ஹalleluya. මගේ මා තුල මගේ එඬේර ඉන්නේ. ஏனென்றால் எனக்குள் என் மேய்ப்பர் இருக்கின்றார். ඒක දැනගන්න. அதை ඔබගේ அறிந்து ජීවිතය கொள்ளுங்கள். බලා ගන්න. உங்க வாழ்க்கையை ඔබේ பார்த்துக் අනාගත හැම கொள்ளுங்கள். දෙයක්ම உங்க எதிர்காலம் එඬේරට எல்லாவற்றையும் බාර කරන්න. மேய்ப்பருக்கே ஒப்பு கொடுங்க. ஹalleluya. ஹalleluya. පස්වෙනි කාරණාව. ஐந்தாவது காரியம் ඔබේ වගකීම. உங்களுடைய கடமை. ඔබ එක ආත්මයක් කර දිනන්න ඕනේ. உங்க ஒரு ஆத்மா சரி நீங்க ஜெயம் பெற வேண்டும். මතේ තුමාගේ සුභාරංචි 28 වෙනි පරිච්ඡේද 10 වෙනි පදේ මොනවද කියන්නේ? மத்தேயு 28 28 19 දාන වෙනි පදේ මොනවද කියන්නේ? 19வது வசனம். නුඹලා මුළු ලෝකයේ මුළුල්ලේ ගොස් நீங்க முழு உலகத்துக்கும் சென்று මාගේ සුභාරංචි ප්‍රකාශ කරන්න. சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று. ஹalleluya. ஹalleluya. ගෝලයන් කරන්න. சீசர்களாக்குங்க. ආත්ම දිනල සභාවට ගේන්න කියලා. ஆத்துமாக்களை நீங்கள் சபைக்கு ඔබ கொண்டு දැකලාද வாருங்கள். කවදාරි එඬේරා පැටව දානවා? நீங்க கண்டிருக்கீங்களா மேய்ப்பர் குட்டி போடுவது? එඬේරා கண்டிருக்கீங்களா? පැටව දාන දැකලා තියෙනවද? மேய்ப்பன் குட்டி போடுறதை பார்த்திருக்கீங்களா? දැකලා තියෙනවද? கண்டிருக்கீங்களா? එඬේරා පැටව දාන மேய்ப்பன் கை දැකලා තියෙනවද? போடுறதை கண்டிருக்கீங்களா? කවුද පැටව දාන්නේ? யார் குட்டி போடுவது? බැටළු. ஆடுகள். කවුද ඔබ? யார் ඔබ நீங்க? කවුද? நீங்க யார்? බැටළු. ஆடுகள். හalleluya. මම කවුද? பாஸ்டர் யாரு? මම කවුද? வேற யாரு? மேய்ப்பர். එඬේරා. மேய்ப்பர். හalleluya. ඕගොල්ලෝ තමයි බැටළු. நீங்க தான் ஆடுகள். ඕගොල්ලන්ට කැම දෙන විට உங்களுக்கு சாப்பாடு ඕගොල්ලෝ තමයි கொடுக்கும்போது ගැබ් අරගෙන පැටව දාන්න ඕනේ. நீங்க தான் கற்பம் தரித்து பிள்ளை ආමෙන්. பெறணும். ඉතින් ඕගොල්ලෝ තමයි ආත්ම ගේන්න ඕනේ. நீங்க தான் ඕගොල්ලෝ තමයි ஆத்துமாக்களை සුභාරංචි கொண்டாடணும். ප්‍රකාශ කරන්න நீங்க ඕනේ. தான் சுவிசேஷம் அறிவிக்கணும். හalleluya. හalleluya. ඒක ඔබගේ වගකීම. அது உங்களுடைய கடமை. ඔබ ආත්ම දිනන්න ඕන සභාවට. நீங்க ஆத்துமாக்களை ඔබ පමණ கொண்டு ගැලීම வரணும். ලබාගෙන ඔබකමත් ආත්මාර්ථකාමී ජීවිතයක් ජීවිතවල හරියන්නේ නැහැ. மட்டும் ரட்சிக்கப்பட்டு சுயநலமா ඔබ வாழக்கூடாது. ලබාගත්තව ගැලවීම. நீங்க பெற்றுக்கொண்ட ඔබ ரட்சிப்பை, ලබාගත්තව නිදහස. நீங்க பெற்றுக்கொண்ட விடுதலை, ඔබ ලබාගත්තව ජීවනය. நீங்க பெற்றுக்கொண்ட ඔබ විடுதலை, තව කෙනෙකුට දෙන්න ஜீவன் ඕන. நீங்க ඒ இன்னொருவருக்கு උදෙසා கொடுக்கணும். යාඥා කරන්න. அதுக்காக ஜெபிக்கணும். එක පවුලක් උදෙසා ඔබ යාඥා ஒரு කරන්න. குடும்பத்துக்காக ඒ ஜெபிங்க. පවුල ඔබ තීරණය කර මම ඒ අය ගැලවීමට ගේන්න යනවා. நீங்க தீர்மானம் எடுங்க, அந்த ක්‍රමයෙන් குடும்பத்தை நான் ක්‍රමයෙන් கொண்டு ඇතුල් வருவேன். වෙලා සුභාරංචි දෙන්න. நீங்க கொஞ்சம் යේසුස් கொஞ்சமா වහන්සේ போய் ගැන කියන්න. சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துவை பற்றி හalleluya. சொல்லுங்க. ඒක ඔබගේ அது වගකීම. உங்களுடைய கடமையா இருக்கிறது. ආමේන්. ஆமென். එවිට ඔබට ස්වර්ගයේ හොඳ ස්ථානයක් அப்பொழுது ලැබෙන්නට. உங்களுக்கு பரலோகத்தில் நல்ல ஒரு இடம் கிடைக்கும். හalleluya. ஹalleluya. විනාශ වෙන ආත්මයක් දෙවියන් වහන්සේ වෙතට ගෙනල්ලා. அழிந்து போகிற ஒரு ஆத்துமாவை ඔබ தேவனுக்கு ඔව්ව கொண்டு රැක வாங்க. බලා ගන්නවා அதை නම් நீங்க பாதுகாத்து මට දෙන්න கொள்ளுங்க. එපා. මෙන්න පාස්ටර් මං ආත්මයක් ගෙනාවා. ඔයා බලා ගන්න කියලා. பாஸ்டர் நான் கொண்டு வந்து நீங்க பார்த்துக்கணும் சொல்லக்கூடாது. ඔයා බීකල දරුවෝ ඔයා තමයි කැම්ප් බීම දාලා බලා ගන්නවා. நீங்க பெற்றெடுத்த அந்த பிள்ளை நீங்க தான் சாப்பாடு கொடுத்து හalleluya. வளர்க்கணும். හොඳ ஹalleluya. තත්ත්වය එනකන් நல்ல நிலைமை கொண்டு வர ඔයා வரைக்கும் තමයි බලා ගන්න ඕනේ. நீங்க தான் பார்த்துக்கொள்ளணும். අවුරුදු 17ට ආවට පස්සේ මෙන්න පාස්ටර් දැන් ඔයා ගන්න කියලා කියනවා. ஒரு 17 வயசு வந்த பிறகு நீங்க ஆமென். எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லலாம். හalleluya. ඒක තමයි හරි දේ. அதான் சரியான காரியம். එනිසා අපි දැනගන්න අපි ආත්ම දිනන්න ඕනේ. நாங்க ஆத்துமாக்களை කතා කරන්න ஜெயிக்க வேண்டும். හalleluya. 6 වෙනි කාරණාව. 6வது காரியம்
එපිස පොත 3 වෙනි පරිච්ඡේදයේ எபேசியர் 3ஆம் அதிகாரம் 18 ඉඳලා 18 වෙනකම් 17 18 හalleluya දෙවියන් වහන්සේගේ ප්‍රේමය අප තුල තිබෙනවා. தேவனுடைய அன்பு எங்களுக்குள் இருக்க வேண்டும். හalleluya ஹalleluya දෙවියන් වහන්සේගේ ප්‍රේමය தேவனுடைய அன்பு අප තුල තිබෙන්න ඕනේ. எங்களுக்குள் இருக்க ප්‍රේමය வேண்டும். නැතිනම් அன்பு இல்லாவிட்டால் අපි සැබෑ කිතුණෙක් නොවේ. நாங்கள் உண்மையான கிறிஸ்தவன் அல்ல. හalleluya ஹalleluya ප්‍රේමය නැත්නම් අපි අඩනගන පිත්තල වගේ. நாங்கள் அன்பு இல்லாவிட்டால் நாங்கள் அங்க அந்த பித்தளை இதுகளை போல ஹalleluya பித்தளையை போல ඒ இருப்போம். නිසා එතන අපි දකින එපිස පොත 3 වෙනි පරිච්ඡේදය 18 ඉඳලා අපි 18 කියන වෙලාවේදී எபேசியர் 3ஆம் அதிகாரம் 18 ல இருந்து 19 வரை දෙවියන් வாசிப்போம். වහන්සේගේ මුළු පූර්ණකම ලබා ගන්න தேவனுடைய முழு பரிபூர்ண தன்மையை දෙවියන් වහන්සේගේ பெறுவதற்கு ප්‍රේමය තුල අපි ගොඩ නැගෙන්න. தேவனுடைய அன்புக்குள் நாங்கள் கட்டி எழுப்பப்பட හalleluya வேண்டும். ඒ තමයි එතුමාගේ මුළු පූර්ණකම අපිට ලබා ගන්න පුළුවන්කම அப்பொழுது ලැබෙන්නේ. அந்த பரிபூரணத்தை எங்களுக்கு பெற முடியுமா இருக்கும். හalleluya ஹalleluya ඒකට බලන්න ටක් ගාලා வாசிங்க 18 වෙනි පදේ 18வது வசனம். මුල්ලද පිහිටවා සිට දෙවියන් වහන්සේගේ මුළු පූර්ණකමට පූර්ණ වන පිණිස සියලු ශුද්ධවත්යන් සමග ක්‍රිස්තුස් වහන්සේගේ දැනගත නොහැකි ප්‍රේමය දැනගෙන දැනගත නැකු ප්‍රේමය දැනගන්න. அறியாத அந்த අன்பை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். හalleluya මුළු පූර්ණකම ලැබෙන්නේ ඒ තුලයි. அந்த முழு பரிபூர்ணமும் அங்கே கிடைக்கிறது. විශ්වාසයේ දැනගත නොහැකි ප්‍රේමය அந்த கிறிஸ்துவின் அறியாத அந்த දැනගන්න அன்பு ඕනේ. நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ප්‍රේමය තුල අපි ජීවත් වෙන්න. அந்த අன்புக்குள் நாங்கள் வாழ வேண்டும். හalleluya බයිබලයේ කියන ගීතවල 133 බලව සහෝදරයන් එකට එකඟ වාසියෙන් කොතර යාපත්ද කියලා. சங்கீதம் 133 சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எவ்வளவு අපි நன்மை සහෝදරයන් என்று අපි සභාවක් අපි நாங்கள் දරුවෙක් சபை நாங்கள் சகோதரர்கள் අපිට ප්‍රේමයෙන් අපිට බෙදින් තියෙන්න බෑ. எங்களுக்குள் அன்பு இருக்க අපිට வேண்டும். තරාතිරෙන් තිබෙන්න බෑ. எங்களுக்கு, අපිට වෛරය ක්‍රෝධය තියෙන්න බෑ. வைராக்கியம் கோபம் இருக்க අපි கூடாது. එක්කෙනෙක් හෙලා දකලා එක්කෙනෙක් අපිට ඔසවන්නට බෑ. நாங்கள் ஒருவரை விலக்கி நாங்கள் ஒருவரை உயர்த்த கூடாது. හalleluya අපි එකම ශරීරයක්. நாங்கள் ஒரே சரீரமா இருக்கிறோம். ආමේන්. ஆமென். අපි දකින එකම ශරීරයක් நாங்கள் ஒரே මේ சரீரம். ඇඟිල්ලට මොනාඩි වුණා නම් இந்த ஒரு விரலுக்கு ஏதாவது நடந்தா මේ අත කියන කමන්නේ. ඒ අතේ ඕන මගුලක් කරගන්න. இந்த கை கொண்டு அப்படி ஏதாவது நடக்கட்டும் මේ பரவாயில்லை. ඇඟිල්ලට මොනාරි වුණොත් මුළු ශරීරෙම රිදෙනවා. அந்த ஒரு விரலுக்கு රිදෙනවද? ஏதாவது நடந்தா முழு சரீரமே வலிக்கும். රිදෙනවා. வலிக்கும். නැත්නම් හොඳ වැඩේ උඹට. நல்ல வேலை உனக்கு. මේ මුකේ කටේ හොඳ වැඩේ. මං කියවනේ කපා ගන්න එපා කියලා. உனக்கு කපා ගන්න හොඳ. சொல்லத்தானே. கையை வெட்டிக்கொள்ள வேண்டாம். வேண்டாம். මොනවද කරන්නේ? මේ අතින් අල්ල ගන්නවනේ. கையை நாங்க பிடிச்சு கொள்வோம். ஐயோ. ඒ වගේ තමයි සභාව. அப்படித்தான் பிரேமே. சபை. அன்பு. ආමේන්. අපි හැම කෙනෙක් දරා ගන්න. நாங்க எல்லாரும் தாங்கிக் கொள்ளணும். හැම කෙනෙකු දරා ගන්න. எல்லாரும் தாங்கிக் වැටුණු கொள்ளணும். කෙනෙක් කර නැගී සිටින්නට අත දෙන්නට පැකිලෙන්න එපා. விழுந்த ஒருவனுக்கு கை கொடுத்து தூக்கி விட நாங்கள் கலங்க கூடாது. හalleluya. එතන ஹalleluya. ලස්සන ගීතිකාවක් තියෙන එක. ஒரு பாடல் දැන් කියන්නේ වෙලා නැහැ. நேரம் இல்லை. හalleluya. එතන කියන නැගී සිටින අත දෙන්නට පැකිලෙන්න එපා. விழுந்தவர்கள் கை கொடுக்க நீங்கள் தாமதிக்க வேண்டாம். එතන ඔහුගේ අඩුකම ඔහුගේ දේවල් අරගෙන උසුරලා පෙන්වන්න එපයි කියලා කියනවා. அவனுடைய குறைவுகளை எடுத்து மேலே காட்ட வேண்டாம் என்று சொல்ல ඒ வேண்டும். නිසා අපේ ජීවිතේ ප්‍රේමය හැම දෙයක්ම දරා ගන්න. ஆகிய எங்க வாழ்க்கையில அன்பு எல்லாவற்றையும் ප්‍රේමය හැම தாங்கிக் දෙයක්ම கொள்ளும். වහයි. எல்லாவற்றையும் மூடும் அந்த அன்பு. හalleluya. ஹalleluya. ඒ නිසා දෙවියන් වහන්සේගේ ප්‍රේමය අපේ ජීවිතේ තියෙනවා. தேவனுடைய அன்பு எங்க පෞල් வாழ்க்கையில ජීවිතේ ඔබගේ ප්‍රේමය තියෙනවා. அந்த குடும்ப வாழ்க்கையில ඔබගේ உங்களுடைய அன்பு පුරුෂයා இருக்க භාර්ය வேண்டும். තුල ප්‍රේමය තියෙනවා. உங்க கணவன் மனைவிக்கு இடையில அந்த ඔබගේ அன்பு, පුරුෂ දෙමෝපියන් අතර ප්‍රේමය තිබෙනවා නම් பெற்றோர்களிடம் அந்த அன்பு இருந்தால் ඔබගේ දරුවන් කවදාකවත් ප්‍රේමය ලෝකෙන් හොයන්නේ නැහැ. அந்த අன்பை பிள்ளைகள் உலகத்திலே தேடாது. සමහර විටාවට දෙමෝපියෝ මොනාර්ථ සමහර විට පුරුෂයා භාර්ය කරට දාන චිප්පලෙන් පෙත්ත ලැජ්ජල දරුවන ලොකු වෙලා கணவன் மனைவி மேல கை போடும்போது சொல்வார் එහෙම නෑ ප්‍රේමය. அந்த அன்பு. දරුවන් දකින්න ඕන අම්මා තාත්තා කොච්චර හොඳට ප්‍රේමයෙන් ඉන්නවද කියලා. பிள்ளைகள் அதை காண ආදරෙන් ඉන්නවද அந்த කියලා. அன்பு அன்பு அம்மா அப்பா எப்படி அன்போடு இருக்கிறார்கள் என்பதை காண வேண்டும் பிள்ளைகள். හalleluya. ஹalleluya. ඉතින් ඒක නිවසේ දැක්කේ නැතුණාම அதை வீட்டிலே ඒ දරුවන් பார்க்காவிட்டால் ලෝකේ දකින්නකොට දොරවන් ඒකට තමයි යන්නේ වා. அந்த உலகத்திலே பார்க்கும்போது அந்த பிள்ளைகள் அதை நோக்கித்தான் ஓடுவார்கள். ඒ නිසා කිතුණු පවුලක් තුල ප්‍රේමය තිබෙන්න ඕන. கிறிஸ்தவ குடும்பத்துக்குள் அன்பு இருக்கணும். හalleluya. ஹalleluya. අවසානදී கடைசி காரியம், ඔබ ගොවියෙක් වෙන්න ඕන. நீங்க ஒரு விவசாயியா இருக்கணும். කවුද වෙන්න ඕනේ? யாரா இருக்கணும்? ගොවියෙක් වෙන්න ඕන. ஒரு விவசாயியா කියන්නේ இருக்கணும். වපුරන්නව කෙනෙක්. விதைக்கிறவனா இருக்கணும். ගොවියා කවුද? වපුරන කෙනෙක්. விவசாயி என்ன செய்வான்? விதைப்பான். ගොවියෙක් කියන්න කැමතිද? எத்தனை பேர் விரும்புகிறீர்கள்? කෙනෙක් விவசாயி වපුරන්න இருக்க? කැමතිද? விதைக்க விரும்புகிறீர்கள்? හalleluya. ஹalleluya. ගීතවල 126 சங்கீதம் 126 මා 6 කියනවා. 5:6 சொல்கிறது. සමහර අය වපුරන හොඳයි. அநேகர் விதைக்கிறது நல்லது. அது අද விவசாயிகள். සමහර තාමත් උදැල්ල අරගෙන නැහැ අතට. இன்று ஒரு சிலர் இன்னும் அந்த மண்வெட்டியை கையில் හalleluya. තාම අපුඩි ගාගෙන නැහැ. இன்னும் තාම அந்த පුපුරට බයින්නේ නැහැ. அந்த வயல்ல ඒගොල්ලෝ இறங்கல. ගොඩ ඉඳගෙන அவங்க மேலே இருந்து கொண்டு ඒගොල්ලෝ වපුරන්න බලන්න. அவங்க விதைக்க பார்க்கிறார்கள். හalleluya. ஹalleluya. නමුත් අපේ ජීවිතේ අපි ගොවියෙක් වෙන්න ඕන. நாங்க எங்க வாழ்க்கையில ஒரு ගොවියා விவசாயியா මොනවද කරන්නේ? இருக்கோம். விவசாயி என்ன තමන්ට செய்வான்? අස්වැන්න ලබා ගන්නට தனக்கு அறுவடையை ඔහු හොඳ பெற்றுக்கொள்ள බීජ වපුරන. அவன் நல்ல விதையை விதைப்பான். බොල් බීජ වපුරනවද? அவன் கெட்ட விதையை බොල් බීජ விதைப்பான். බැවුරු මොකද වෙන්නේ? கெட்ட விதையை விதைத்தால் බොල් நடக்கும். බීජ තමයි හම්බෙන්නේ. அந்த கெட்ட නමුත් விதை தான் බිත්තර බීජ වපුරනවා. அவன் நல்ல விதையை விதைத்தால் බිත්තර බීජ நல்ல முட்டை අස්වැන්න කැපුවාම හොඳම වී ටික එකතු අයින් කරලා තියන මොනවාටද?
அறுவடை නැවත செய்யப்படும் පොළොව අදලා වපුරන පිණිස. நல்ல விதைகளை எடுத்து வைப்பாங்க மீண்டும் அதை விதைக்க උදන්න එතකොට තමා හොඳ වී මට නැවත කපා ගන්න පුළුවන්. அப்பதான் மறுபடியும் எனக்கு நல்ல හොඳම දේ ඒක තමයි විතර බීජ කියන්නේ. அதுதான் அது ඒක තියාගෙන තමයි. அதை நல்லதை வைத்துக் கொள்வார். හලෙලුයා. අද සමහර අය බිත්තර බීජ තියාගෙන බොල්දයම වපුරන. ஒரு சிலர் நல்ல விதைகளை வைத்துவிட்டு கெட்ட விதைகளை ඒ නිසා තමයි ඒ කිතුණන්ගේ ජීවිතය හැමදාම බොල් වගේ තියෙනවා. ஆகவே அந்த கிறிஸ்தவர்கள் வாழ்க்கை எப்பொழுதும் කිසිම கெட்டுப்போனதா සාර්ථක இருக்கும். භාවයක් எந்த ஒரு முழுமையும் இல்லை. ඔව් සැබෑ ගොවියෙක් නෙවෙයි. அவன் உண்மையான விவசாயி அல்ல. එතන කියන කඳුළු සහිත වපුරන්න ප්‍රීතියෙන් කපා ගනිය. කන්නීරෝඩ ඔව් බීජ මැල්ල රැගෙන කියන්න. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். කඳුළු සහිත වපුරන්නෝ ප්‍රීතියෙන් කපා ගන්නෝය. ඔහු බීජ මල්ල රැගෙන හඬමින් පිටත්ව යන්නේ නමුත් ඔව්. තමාගේ ගොයම් මිටි රැගෙන ප්‍රීතියෙන් එන්නේය. ප්‍රීතියෙන් එන කපාන වපුරන්නේ අමාරුවෙන් තමයි. அதை விதைக்கிறது கஷ்டத்தோடு அழுது கொண்டு හලෙලුයා. නමුත් ஆனாலும் ඔව් මාස 6ක් යන වෙලාවදී අම්මා පැයිලා වුණාද වෙන්නේ. ආ, ප්‍රීතියෙන් අනුමානවාගම කපාගෙන පොඩි අරන් ගියේ සඳ- එක බෑග් එකයි. ஒரு பேக் தான் கொண்டு போனது. නමුත් දැන් කරේ මිටි ගහගෙන අරන් ඉන්නේ. அறுத்து கொண்டு அந்த கட்டுகளை சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு வருவான். හලෙලුයා. ஹalleluya. මේක ඔබට තේරෙනවද මම කියන දේ? உங்களுக்கு சொல்றது விளங்குதா? ගොවියෙක් වෙන්න ඕනේ. ஒரு விவசாயியா இருக்கணும். ආමේන්. ஆமென். වපුරන කෙනෙක් වෙන්න ஒரு ඕනේ. விதைக்கிறவனா இருக்க வேண்டும். කොහොමද අපි වපුරන්නේ? எப்படி நாங்கள் விதைக்கிறோம்? හිතෝපදේශපද 3 වෙනි පරිච්ඡේදය 9 දාය කියවන්න. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9-10 வாசிங்கள். මේ සබ්ජෙක්ට් එක සමහර අය කැමති නෑ. இந்த නමුත් சப்ஜெக்ட் බයිබලයේ තිබෙන දේ විතරක් මම කියනවා. வேதத்தில் இருக்கிறதை மட்டும் சொல்கிறார். ඒක ඔබ සාර්ථක වෙන්න කැමති නම් ඔබ මේ දේවල් ඔබට කරන්න පුළුවන්. நீங்கள் அதுக்கு முழுமையடைய வேண்டும் என்றால் அதை செய்யலாம். නුබේ සම්පතින් නුඹේ සම්පතින් නුබේ සියලු අස්වැන්නේ නුඹේ සියලු අස්වැන්නේ ප්‍රථම ඵලෙන්ද ප්‍රථම ඵලයෙන්ද ස්වාමීන් වහන්සේට ගෞරව කරන්න. ස්වාමීන් වහන්සේට ගෞරව කරපන්. හalleluya. ගණන් පන්නේ. මොනවද කියන්නේ? என்ன சொல்கிறார்? කාටද මේ ගෞරව කරන්න කියන්නේ? யாரை கனம் මටද? பண்ண சொல்கிறார்? සභාවටද? சபைக்கா? නෑ. இல்லை. නුඹට කියලා ස්වාමීන් වහන්සේ කෙනෙක් ඉන්නවා නම් உனக்கென்று ஒரு கர்த்தர் ඒ இருந்தார். ස්වාමීන් වහන්සේට ඔබ ගරු කරන්න ඕනේ. அந்த தேவனை நீ கனம் பண்ணு. හalleluya. ஹalleluya. ඒ ගරු කරනවා නම් அப்படியாய் கனம் ඔබ பண்ணுவாய். ස්වාමීන් වහන්සේ ගරු කරන එතුමා සොයන්නව සභාවට ඔබ එන වෙලාවේදී நீ கனம் பண்ணி சபைக்கு එතනදී வரும்போது නුඹේ සම්පතට දෙවියන් වහන්සේ ආශිර්වාද කළා නම් தேவன் ඒ அதை සම්පතෙන් ප්‍රථම ඵල அதன் නුඹ ඇස්වැන්නේ නුඹ ප්‍රථම ඵල முதற் பலனையும் ස්වාමීන් වහන්සේගේ අභිමුඛයට ගේන්න. தேவனுடைய சமூகத்துக்கு கொண்டு හalleluya. வாருங்கள். එදෙන කියනා ස්වාමීන් වහන්සේව ගරු කරන්න කියලා. தேவனை கனம் பண்ணு என்று சொல்கிறார். අපි ඒ දේවල් කරන්නේ නැත්නම් அந்த காரியத்தை நாங்கள் අපි செய்யாவிட்டால் දෙවියන් වහන්සේව අපි සුළු කරනවා. தேவனை அற்பமாய் எண்ணுகிறோம். හalleluya. මම නෙමෙයි බයිබලයේ කියන්නේ. வேதத்திலே சொல்கிறது. ඒ කියන්නේ අපේ දසෙන් කොටස අපි දෙවියන් වහන්සේට දෙන්න ඕනේ. தேவனுடைய எங்களுடைய தசம்பாகங்களை தேவனுக்கு கொடுக்க வேண்டும். හalleluya. මම කැමති නෙමේ සබ්ජෙක්ට් එක කතා කරන්න. சப்ஜெக்ட் பேச விருப்பமில்லை. සමහර වැරදි රීති නමුත් බයිබලයේ තිබෙන දේ මම කියනවා. வேதத்தில் ඇයි இருக்கிறதை මම சொல்கின்ற කියන්නේ? ஏன் ඔබ சொல்கிறார்? ආශිර්වාද වෙන්න நீங்கள் ඕනේ. ஆசீர்வதிக்கப்பட මම මේක வேண்டும். කිව්වේ නැත්නම් சொல்லாவிட்டால் මේක මම කියලා இதை சொல்லி ඔබ කලේ නැත්නම් நீங்க செய்யாட்டி ඔබට ආශිර්වාදේ නැහැ. உங்களுக்கு ஆசீர்வாதம் නමුත් இல்லை. මේක මම කියලා ඔබ කලේ නැතත් හරි நீங்க இதை சொல்லி நீங்க දෙවියන් செய்யாட்டி වහන්සේ මාව ආශිර්වාද කරනවා. தேவன் அவரை ඇයි? ஆசீர்வதிப்பார். මම වචනේ අඩි දේ ඔබට කියනවා. வார்த்தையில் இருக்கிற சரியான ස්වාමීන් වහන්සේ කියපු දේ තමයි මම කියන්නේ. தேவன் சொன்னதை சொல்கிறார். එතුමා කියපු නැති දෙයක් මම බයිබලයෙන් උපට අරගෙන කියන්නේ නැහැ. அவர் சொல்லாத ஒன்றை வேதத்திலிருந்து எடுத்து சொல்லவில்லை. හalleluya. ஹalleluya. රෝමපොත දෙවෙනි පරිච්ඡේදයේ 22 23 ගෙදර ගිහලා බලන්න. ரோமர் 2:22-23 வீட்ல போய் வாசிங்க. මලක්පොත තුන්වෙනි පරිච්ඡේදය 10 12 මන ගෙදර ගිහලා බලන්න. மல்கியா ඒක ඔබ 3 හොඳටම දන්න පදයක්. 10-12 நீங்கள் வீட்ல போய் வாசிங்க. நல்லா தெரிஞ்ச ஒரு வார்த்தை. හalleluya. ஹalleluya. ඉතින් ලූක් 6:38 லூக் 6:38 බයිබලේ බලන ලෙවි කත මේ හැම ඉඳලා බලන වෙලාවෙදී එතන ඉඳලම තියෙනවා. இந்த லேவி புத்தகங்கள் எல்லாம் பார்க்கும்போது எல்லாம் කොහොමද අපේ ජීවිතේ අපි පූජාල ඔසවන්න ඕනේ. நாங்கள் எப்படி தேவனுக்கு பலிகளை செலுத்த வேண்டும் என்று හalleluya. ඒ ஹalleluya. නිසා අපි සැබෑ වපුරන්න ඕකේ. ஆகிய நாங்கள் ஒரு விவசாயியாக விதைக்கிறவர்களாக ගොවිය ஹalleluya. පැපුරුවාම ஒரு விவசாயி விதைத்தால் අස්සන්න ඔව් කණ්ඩ යන්නේ. முழு அறுவடையும் அவன் சாப்பிடுவதில்லை. විකුණන්න යන්නේ. அவன் விற்க போவதும் ඒක இல்லை. හොඳ බීජ ඕ අයින් කර. அவன் நல்ல விதைகளை எடுத்து ஒதுக்கி வைப்பான். හalleluya. Hallelujah. මේක තමයි අපේ ජීවිතේ. இதே போல தான் எங்க வாழ்க்கை. ප්‍රථම දේ අපි දෙවියන් වහන්සේට ඔප්පු කරනවා. முதற் பலனை தேவனுக்கு அர்ப்பணிப்போம் ස්වාමීන් என்றால் වහන්සේ අපට ආශිර්වාද தேவன் කරන எங்களை දෙවියන් ஆசீர்வதிப்பார். වහන්සේ. හalleluya. Hallelujah. ඔව් තමයි සැබෑ ගොවියා. அவன் தான் உண்மையான අපි නැගිට விவசாயி. සිටියමු. நாங்கள் எழுந்திருப்போம்.